கிடையாது. மாதாஜி மறதி இன்னும் கொஞ்ச நாள்ல மறதி என் வந்து பேரே இயற்கை மறந்து தான். என் பேரே மறந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மறதியா இருக்கு மாதாஜி. பகவான் என்ன சொன்னாரு? மறதியும் ஞாபக சக்தியும் நான் தான் கொடுக்குறேன்னு இருக்காரு. அதனால மறதிய நிறைய கொடுத்துட்டாரு. அவரு கொடுக்கறத ஏத்துக்க வேண்டியதுதான். ஓகே ஓகே எல்லாமே என்ஜாய் நிறைய பண்ணிட்டு இருக்கோம் மாதாஜி. இந்த மறதி மாதாஜி. இந்த சத்து சங்கத்துல எங்களுக்கு இடம் கொடுத்திருக்காரு. அதே பகவானுடைய அது காரணம் ஒரு தான். உடம்பு சரியில்லாம கொஞ்சம் இதான எது ரொம்ப மாதாஜி மறதியாகி. நம்மள்ட்ட எது இருக்கோ பாசிட்டிவா அதை நினைச்சு ஆமா சந்தோஷப்பட்டுக்கணும். ஆமா. இல்லாத நினைச்சு வருத்தப்படக்கூடாது. இந்த வயசுல இப்படி இருக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு மாதாஜி. ஆமா எங்க see I am அக்கால telling you are all blessed only. இந்த வயசுல நீங்க சாது சங்கத்துல கேட்கணும் இல்லையா? அதுவும் சின்சியரா எக்ஸாம் எல்லாம் எழுதி டிகிரி எழுத்து சர்டிபிகேட் எல்லாம் இல்லையா? எல்லாம் போயிடுச்சு மாதாஜி. ஞாபகம் எங்கேயும் இருக்கு, போல எல்லாமே மாதாஜி போயிடுச்சு. ஒன்னும் போல ஞாபக சக்தி எல்லாம் ஒன்னும் போல. ஆனா You are சொன்ன உடனே டக்கு டக்குன்னு ஞாபகம் வருது மாதாஜி. அது அது வரைக்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லணும் மாதாஜி. அவ்வளவுதான். அது we should be happy with what we are having இல்லையா? என் கையில இப்ப என்ன இருக்கோ அதை கொண்டு நான் ஆனந்தம் கொள்ளணும். அதுதான் நம்ம வந்து இந்த பாகவதம் கேட்கறதுல நாம கத்துக்க வேண்டியது. ஓகே, ஒரு காலகட்டம் 50 வயதுக்கு மேலேயே இந்த உடல் வந்து நம்ம சொன்ன பேச்சு கேட்காது. அதுதான் நம்ம வில் லூஸ் த எனர்ஜி. அதாவது ஆற்றல் என்ன ஆகும்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தான் படிச்சுட்டே வந்தோம்ல. ஸோ இப்போ நம்ம இந்த பிருத்து மகாராஜாதுல இருந்து படிச்சுனே வரோம் இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த புல நுகர்ச்சியில வந்து அதிகமாக ஈடுபடுறவங்களுக்கு வந்து இந்த அதாவது பிரெயின்ல வந்து ஒரு அதாவது ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா குறைய ஆரம்பிச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து அந்த மாதிரி செயல்களுக்கு போகக்கூடாது. எஸ்பெஷலி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஜெண்டருக்கும் நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. பட் ஆண்களுக்குன்று நம்ம சொல்லும் பொழுது வந்து விந்துவை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம படிச்சுட்டு தான் வரோம் இல்லையா? அன்றாடம் வி ஷுட் நாட் வேஸ்ட். ஆனா இருப்பாளருமே வந்து வி ஹாவ் டு 50 வயதுக்கு பிறகு ஒரு செலிபஸியா இருக்கிறது இல்லையா? ஸோ 25 வயசு வரைக்கும் நம்ம செலிபஸியா இருந்தது பத்தாது. 25லேருந்து 50 அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை. அதற்கு பிறகு நாம வந்து மீண்டும் ஒரு குழந்தை பாவத்தை கொண்டுதான் நம்ம வாழணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனசை நம்ம கொண்டு வரணும் இல்லையா? ஏன்னா உடல் வந்து நம்ம சொன்ன பேச்சு கேட்கவே கேட்காது. அது நம்ம கையில கிடையாது இல்லையா? ஸோ எனக்கும் வந்து மாதாஜி கேட்டோன்னா எந்த ஸ்லோகம்னு சொல்ல தெரியாது, மறந்துதான் இருக்கேன். ஆனா அந்த இடத்துல புக் மார்க் வச்சிருக்கிறேன். அதான் அதை வச்சுதான் கண்டுபிடிப்பேன். அதான் இவன் நான் கூட அப்படிதான் போட்டு வைப்பேன். ஆனா என்னன்னாக்கா அதை நான் மறுபடியும் வேற ஒரு கிளாஸுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது மாற்றி மாற்றி விட்டுருவேன் நான். சோ அதுவும் செய்வேன் நானு. அதுவும் சமயத்துல செஞ்சிருவேன் தான். ஆனா இப்ப அந்த புக் மார்க்க நமக்கு அதாவது முக்கியமா வைபா புக்ல மட்டும் எடுக்கிறது இல்ல, மத்த எல்லாம் மாத்திருவேன். ஓகே ஓகே. சோ அதனால நம்ம கேர்ஃபுல்லா பண்ணணும் சரிங்களா? அதனால மனுஷ உடம்பு ஒரு ஏந்திரம் மாதிரி தானே மாதாஜி, ஒரு மிஷின் மாதிரி தானே, அதுவும் ஒரு நாளைக்கு பழுதாகத்தான் ஆகும். ஆமா இல்ல, இப்ப வந்து கிரைண்டர் சுத்திக்கிட்டே இருக்கு, எத்தனை வருஷம் சுத்தம் இல்ல இல்லையா? புதுசா வாங்குறப்ப நல்ல ஃப்ரெஷ்ஷா சுத்தம். ஒரு 5-6 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய தேய்மானம் வரும் இல்லையா? அதுக்கப்புறம் அதுல ஒரு காயில் கட்டணும், அதுக்கப்புறம் ஏதோ ஒண்ணு போச்சு. அது மாதிரிதான் நம்ம உடல்ல ஏதாவது உறுப்புல ப்ராப்ளம் வந்தா அதை மாத்துறது, அதுக்கு ஒரு ஆபரேஷன், இதெல்லாம் பண்றோம். எல்லாமே மிஷின் மாதிரி தான் இது, அவ்வளவுதான். அது பட்டனை போட்டா சுத்துது, இது மூளை வேலை செஞ்சா சுத்துது, அவ்வளவுதான். வேற எதுவுமே மாதாஜி அதை யூஸ் பண்ணலன்னா ரொம்ப மோசமா போயிரும் மாதாஜி. கரெக்ட். ஏதோ யூஸ் பண்றதுனால இந்த அளவுக்காவது இருக்குன்னு நான் கிரேட். புஷ்ப மாதாஜி எவ்வளவு டெக்னாலஜியா பிடிச்சிட்டாங்க நான் சொன்ன பிறகு. நிஜமாவே மாதாஜி எங்க அக்காலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மாதாஜி இந்த வயசுல. நான் ஏஜ் ஆஃப் 75 தான் நான் என்டர் பண்ணேன் மாதாஜி. பகவான் எனக்கு அந்த கிருபை எனக்கு கொடுத்தாரு. எங்க வீட்டுல படிக்க வச்சதுனால எனக்கு இந்த பிராப்தம் கிடைச்சது. எங்க அக்கா படிக்காதனால அலறுவாங்க மாதாஜி, எனக்கு அப்படி பண்ணது இப்படி பண்ணதுன்ட்டு. ஹரே கிருஷ்ணா. நான் அப்படி யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல மாதாஜி. கடைசி வரைக்கும் தொந்தரவு கொடுக்காம போகணும், அதுதான் எனக்கு இடத்துல விட்டுருங்க. போகிறத பத்தி நீங்க டிசைட் பண்ண வேண்டாம். விட்டுட்டேன். இப்ப என் பையன் கேட்டா நான் என் கிருஷ்ணா கூட இருக்கேன்ப்பா, கவலைப்படாதேன்னு சொல்லிடுவேன். அவ்வளவுதான். தட்ஸ் இட். ஐ திங்க் உங்களோட கிருஷ்ணன் வந்து எப்பவுமே இருக்காங்க இல்லையா? அதாவது புஷ்ப மாதாஜி கிருஷ்ணர் வந்து தன்னுடைய மகனாவே பாவிச்சுட்டாங்க இல்லைங்களா மாதாஜி? நீங்க வாத்சல்ய பாவத்துல தான் இருக்கீங்க இல்லையா? ஏன்னா அவங்க எப்பவுமே அந்த அந்த பாவத்தை கொண்டுதான் வந்து பேசுவாங்க. சோ என்னால ஓரளவுக்கு அது உணர முடியும். நான் கீழே விழுந்தப்போ கிருஷ்ணான்னு சொன்னேன் மாதாஜி. எனக்கு கீழே உட்கார்ந்துட்டு எழுந்திருக்க முடியாது, அவர் தூக்கி விட்டாரு மாதாஜி. அவ்வளவுதான். அப்படி அந்த நம்பிக்கை தான் நமக்கு மெயின், ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி இல்லையா? நம்பிக்கை இல்லாம நம்ம வந்து எதையுமே செய்ய முடியாது.
டோன்ட் வரி மாதாஜி. நானே இப்போ என் வயசுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு இந்த வயசுல மறதி இருக்கவே கூடாதுன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா நான் மறந்துடுறேனே. ஸோ நெறைய வாட்டி மறந்துடுறேன் நானு. பேர் எஸ்பெஷலி பேரே மறந்துருவேன் நான். அதெல்லாம் எவ்வளோ இது எத்தனை வாட்டி திணறி இருக்கேன் நான். கிளாஸ்லயே வந்து ஐயோ பேர் மறந்துருச்சு. இது என்ன சொல்லிக் கொடுக்குற நேரத்துல இப்படி ஆவுதே அப்படின்னு. ஆனா அதை கண்டு நான் வருத்தப்படுறதில்லை. ஏன்னா அதுதான் நம்முடைய டிஃபிஷியன்சின்னும் போது நாம வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்க வேண்டாம். ஓகே, அட்லீஸ்ட் இந்த அளவுக்காவது சொல்றதுக்கு பகவான் நமக்கு கிருபை பண்ணியிருக்கார். ஸோ இதையும் நான் கடைசி வரைக்கும் அட்லீஸ்ட் பாகவதத்தை ஒரு ரவுண்டு படிக்கிறவளுக்காவது எனக்கு வந்து பகவான் வந்து கிருபை பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி தான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா யாருக்கு என்ன நிலைமை எப்போ இருக்குன்னு தெரியாது. எல்லாருக்குமே இது அப்ளிகபிள். அதனால ஒரு முறை வந்து அனைவரோட சேர்ந்து இந்த பாகவதத்தை சொல்ற அளவுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கொடு அப்படின்னு தான் பிரார்த்தனை. ஸோ அது ஒண்ணுதான் நான் பகவான்கிட்ட கேட்கறது. இது இந்த பாகவதம் முழுக்க முடிச்சுட்டு போயிடணும் மாதாஜி. அதுக்கப்புறம் போறது இல்லாத அவரே பாத்துக்கிட்டோம் இல்லையா? ஆனா முடிக்கிற அளவுக்கு நமக்கு அதுக்கு கவிதை வேணும் நமக்கு. அதாவது முடிக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி கொடுக்கட்டும். ஓகே, அது வரைக்கும் நமக்கு சக்தி, ஞாபக சக்தி எல்லாத்தையும் அதான் சர்வசாகம் எதி சன்னிவிஷ்ட சொல்லியிருந்தேன்னு இருக்க. மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் இல்லையா? சரி, அப்போகனம்னாலே என்ன மறதி இல்லையா? மறதியும் அவர் தான் கொடுக்குறாரு. அப்ப கிருஷ்ணா அப்படின்னு தான் வேண்டிக்கணும் இல்லையா? கொஞ்சமா கொடுக்கலாம் மாதாஜி, ஆனா நிறைய கொடுத்துறாரு மாதாஜி. அது மட்டும் நம்ம எந்திரம் வயசாயிடுச்சு இல்ல மாதாஜி. அவர் கொடுத்த எந்திரம் நமக்கு வயசாயிடுது இல்லையா? சோ மிஷின் பழுதானா கால் பண்ணும்போது அந்த இதெல்லாம் ஞாபகம் வருது, ஆனா மறந்து போயிடுது. நோ இஷ்யூஸ். மோசமா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. நான் எனக்கு புது கூட கவிதை வாங்கிட்டேன் மாதாஜி, வாங்கி போட்டேன். எனக்கு கூட உங்களோட சேர்ந்து இந்த ஸ்லோகம் படிக்கணும்னு ஆசை எனக்கு. ஆனா அந்த சமயத்துல நான் ஃப்ரீ இல்லை, இல்லைன்னா வந்து ஜாயின் ஆயிடுவேன். நானே கூட சொல்லி கொடுக்கலாம். பார்க்கலாம் பகவான் எப்படி கிருபை கொடுக்குறாரு ஃபியூச்சர்ல. அப்படி சொல்லி கொடுத்துதான் நான் ஸ்லோகங்கள்லாம் ஃபுல்லா மெமரைஸ் பண்ணணுமோ என்னமோ எனக்கு தெரியாது. அவர்கிட்ட அப்ளிகேஷன் போட்டுருங்க, அவர் நடத்தி வச்சிருவாரு. ஆமா, போட்டிருக்கேன். நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளவுதான், அப்ளிகேஷன் மட்டும் நம்ம போட்டுடலாம், மிச்செல்லாம் அவர் பார்த்துக்கிட்டோம். எதுக்கு நாம அவ்வளோ கஷ்டப்பட்டு யோசிக்கணும்? ரொம்ப யோசிச்சா ஒண்ணும் நடக்க போறது இல்லை மாதாஜி. பிரேம மாதாஜி, யூ ஆர் லைக் மை மதர். ஓகே, சோ சரி. நீங்க வந்து எதுவுமே மனசுல வச்சுக்கவே கூடாது. எல்லாத்தையும் விட்டுடுங்க. கிருஷ்ணாவை மட்டும் நீங்க வந்து நீங்க எந்த பாவத்துல வேண்டுறீங்களோ அவரை, அந்த பாவத்துல நீங்க அவரை வேண்டுங்க. கோபியா வேண்டுறீங்களா, இல்ல வந்து என்னது யசோத தாயாரா வேண்டுறீங்களா, இல்ல வந்து அனுமனா வேண்டுறீங்களா, இல்லையா, இல்ல வந்து அர்ஜுனனா வேண்டுறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா உங்க பாவத்தை நான் வந்து நிறைய அனலைஸ் பண்ணது கிடையாது. ஆனா புஷ்ப மாதாஜி எப்பவுமே வந்து கிருஷ்ணரை தன்னுடைய பிள்ளை போல பாவத்துல வந்து பேசுவாங்க. அதனால அந்த பாவத்தை வந்து என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சதுனால சொல்றேன். ஓகே, வேற யாருதான் அவ்வளவு எக்ஸ்பிரசிவா நான் அலசி பார்த்ததில்ல. பட் அவங்க பேசும் தோரணை எஜமானரா தான் நினைப்பேன் மாதாஜி. எஜமானராக அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுல வச்சு அதேதான் அவரு. ஓகே, மாதுரிய ரசத்துல பாக்குறீங்களா நீங்க? மாதாஜி இது ஆரம்பிக்கணும்னா ஏகாதசி அன்னைக்கு ஆரம்பிச்சிடலாம், அது பிறகு பொங்கல் முடிச்சு மறுபடியும் கண்டினியூ பண்ணிக்கலாம்ல மாதாஜி? நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா விடக்கூடாது. ஏகாதசி நல்ல நாள் கிளாஸஸ் எல்லாம் முடியட்டும். ஓகே, பரவாயில்ல. நீங்க அடுத்த வாரமே, நமக்கு நல்லது செய்யறதுக்கெல்லாம் வந்து கால நேரம்லாம் எதுவும் கிடையாது. யூ கேன் ஸ்டார்ட் நெக்ஸ்ட் வீக். ஓகே, திங்கக்கிழமையில இருந்து ஆரம்பிக்கலாம். நோ ப்ராப்ளம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे.
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओके, मूकं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ஓகே, உஷா மாதாஜி அனுப்புனாங்க மாதாஜி. என்ன மாதாஜி? இந்த பிரேயர் சாங் உஷா மாதாஜி அனுப்புனாங்க. கிரேட். படிங்க. विजयारथ कुडुम्बा आदत्तोत्रे घृताहाय रश्मिनी तच्चिरेक्षणये भगवती रतिर् अष्टुमे मुमूर्षोर्यं इहा निरीक्षय हता गता स्वरूपम्. எஸ் டிரான்ஸ்லேஷன் நான் அப்படியே படிச்சுட்டு நானே போறேன். நீங்க ஆல்ரெடி படிச்சிட்டீங்க இல்லையா? ஸோ நானே படிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ அந்த மரணத்தினுடைய ஒரு மொமெண்ட் இல்லையா? ஸோ அதாவது இப்போ பீஷ்ம பிதாமகர் என்ன பண்ணிட்டு இருக்காரு ஆக்சுவலி? ஸோ பகவானுடைய புகழ் ஆரங்களை பாடினார் இல்லையா? ஸோ மேலும் யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு அரசாள்வதற்கான எல்லா அந்த சித்தாந்தங்களை எல்லாமே எடுத்துரைச்சார். இப்போ பகவானுடைய புகழ் ஆரங்கள கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கார். அதாவது அவர் இந்த உடலை விட்டு நீங்கும் அந்த காலகட்டத்துல லெட் மை அல்டிமேட் அட்ராக்ஷன் டு பி ஸ்ரீகிருஷ்ணா. அதாவது எந்த வஸ்துவை பார்த்தால் நான் ஈர்க்கப்பட வேண்டுமோ அப்படிப்பட்ட வஸ்து பகவானாக இருக்கட்டும் அப்படின்னா, அவருக்கு மேல ஈர்க்கப்படக்கூடிய ஒரு இது எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல இல்லையா? அப்படிப்பட்ட நபர் அவர். ஸோ பகவானுடைய சௌந்தரியத்துல ஈர்க்கப்படாதவர்கள் யாருமே கிடையாது. ஸோ அதற்கு மேற்பட்டு ஈர்க்கப்படக்கூடிய ஒன்று எதுவுமே கிடையாது இந்த இடத்துல. ஸோ அதனால் அல்டிமேட்னா முழுதுமாக, அதாவது வேற எதுவுமே கிடையாது. இந்த பக்கம் அப்படி கூட கிடையாது. ஒரே மனதோட பகவானுடைய திருரூபத்தின் மீது அவர் ஈர்க்கப்படணும்ன்ற பிரார்த்தனையை சொல்றார் இல்லையா? இப்போ அவருடைய மனதை நினைத்து பார்க்கிறார். அதாவது அர்ஜுனருடைய தேரோட்டியா இல்லையா? ஸோ ஸ்டூட் வித் விப் இன் இஸ் ரைட் ஹேண்ட். அதாவது கையில பார்த்தீங்கன்னாக்கா குதிரையினுடைய அந்த லகான் பிடிச்சிண்டு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் இந்த பிரைடல் ரோப் இன் இஸ் லெஃப்ட் ஹேண்ட். ஸோ கையில் அதாவது சாட்டை ஒரு கையில, ரைட் ஹேண்ட்ல சாட்டை, இன்னொரு கையில குதிரையிலுடைய லகான். வாஸ் வெரி கேர்ஃபுல் டு கிவ் ப்ரொடெக்ஷன் டு அர்ஜுனா சேரிட் பை ஆல் மீன்ஸ். அதாவது அர்ஜுனருடைய ரதத்தை அதாவது காப்பாற்ற ப்ரொடெக்ஷன் இல்லையா? அவரை எப்பவுமே ரட்சித்து கொண்டிருந்தார். கரெக்ட் தான். இல்லைன்னா இவனுடைய கர்ணனுடைய அம்புல அந்த நாகாஸ்திரத்துல அர்ஜுனன் எப்பயோ மடிந்திருப்பான் இல்லையா? ஸோ அதை ரதத்தை அழுத்தி கீழே தள்ளி அதனால அவர் அதாவது குறி தவறி போய்விட்டது ஆக்சுவலி. ஸோ தோஸ் who saw him on the battlefield of Purusha attained their original forms after death. வெரி வண்டர்ஃபுல் இல்லையா? அதாவது பகவானை யாரெல்லாம் அந்த குருஷேத்திர போர்ல நடக்கும் பொழுது தரிசனத்தை பெற்றார்களோ அவங்க எல்லாருமே அவங்களுடைய உண்மையான ரூபத்தை அடைந்தார்கள் மரணத்திற்கு பிறகு. சோ உண்மையான ரூபம் எது? ஆன்ம ரூபம். அப்படின்னா மோட்சத்தை அடைந்தார்கள் என்பதை இந்த இடத்துல சுட்டி காட்டப்படும். ஓகே, a pure devotee of the Lord constantly sees the presence of the Lord within himself இல்லையா? ஒரு தூய பக்தனால பகவானை அவருடைய ஹிருதயத்துல பார்க்க முடியும். ஓகே, ஒரு தூய பக்தன் பகவானை எப்பொழுதுமே உட்புறமாக தன்னுடைய ஹிருதயத்துல பகவான் இருக்கார் என்பதை அவரால் உணர முடியும். ஏன் எப்படி அவங்களால உணர முடியும்னா, பகவானுக்கு அவர்கள் திருத்தொண்டு ஆற்றும் பொழுது அவருடைய அந்த தெய்வீகமான அந்த நிலையை அவங்களால புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அனைத்துமே திருத்தொண்டு என்றாலே தெய்வீகம் இல்லையா? அப்படிப்பட்ட தெய்வீகமான செயல்ல ஒருத்தர் ஈடுபடும் பொழுது இறைவனுடைய தெய்வீகத்தன்மையை உணரத்துக்கான பிராப்தத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட பக்தர்கள் ஒரு க்ஷணம் கூட பகவானை மறப்பதே கிடையாது. அதுதான் ஆழ்நிலை என்று சொல்லப்படுவது. ஓகே, ஆழ்நிலையில இருக்கிறது என்னன்னாக்கா, நம்ம அடி மனசுல இல்லையா, சப்கான்சியஸ் மைண்ட்ல கூட, அதாவது நமக்கு 3 விதமான மனநிலைகள் உண்டு. அதாவது ஒண்ணு ஆழ் மனசு, அதுக்கப்புறம் நம்ம ஹிருதயத்துல இருந்து, அதுக்கப்புறம் வெளிப்புறம். அப்படின்னா இந்த மனசையே சம்பந்தப்படுத்தாம சும்மா வெளிப்பறையா நம்ம பேசுறோம் இல்லையா,
உள்ள ஒண்ணு வச்சுட்டு இருப்போம். ஆனா வெளியில வந்து உள்ள உள்ள என்ன இருக்குன்னு நம்ம சொல்லிக்கவே மாட்டோம். வெளிப்புறத்துல இருந்து பேசுவோம். அது வெறுமே லிப் மூமெண்ட்ல தான் இல்லையா? லிப் சர்வீஸ் சில பேர் எல்லாமே அதாவது வெறும் கையோட முழம் போடுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? தமிழ்ல ஒரு ப்ராவர்ப் இருக்கு. எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாமே அவங்களுக்கு வந்துடணும்னு நினைப்பாங்க. முதற்களவில் அதாவது உதட்டளவுல வந்து சேவை பண்றது இல்லையா? அது இங்க சம்பந்தமே கிடையாது ஹிருதயத்தோட இல்லையா? சோ ஹிருதயத்துல இருந்து பேசுறது வேற. ஹிருதயம்னா அப்பதான் அப்படின்னு ஒரு பேஸ் லெவல்ல ஓகே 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 லெவல் ஏத்துக்கொள்ளக்கூடிய மனசு, நாம என்ன புரிஞ்சுட்டோமோ அந்த மனசுல. ஆனா ஸ்ட்ராங்கா இருக்கிறது எப்போ? நம்ம ஆழ் மனசுல வந்து பதியும் போது, அதுதான் ஆழ்நிலை அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த அதாவது the mystic yoga tries to concentrate upon the super soul by controlling senses இல்லையா? அப்போ யோக பயிற்சிகளை பத்தி சொல்றாங்க. பகவானை வந்து பகவான் மீது பக்தி கொள்றதுக்கு வந்து இந்த புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி சமாதி நிலை வந்து அடையிறது. நம்ம ஒரு பக்தன் வந்து சமாதி நிலை எவ்வாறு அடையலாம் சொல்லுங்க? ஒரு யோகிக்கும் பக்தனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? யோகி வந்து பகவானுடைய பரமாத்மா நிலை மீது அவர்கள் வந்து மனதை பதிய வைத்து சோ அவர்கள் வந்து சமாதி நிலையை அடைகிறார்கள். ஆனால் ஒரு பக்தன் எப்படின்னா, அவன் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலுமே பகவானை எண்ணி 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 செயல்படுவான். ஓகே, அதாவது யோகி மாதிரி ஒரு இடத்துல அமர மாட்டான் இல்லையா? இப்ப நம்ம புஷ்பத்தை தொடுக்கிறோம் பகவானுக்கு சாத்திரத்துக்கு இல்லையா? சோ பகவானுடைய நாமங்களை சொல்லிண்டே மனசளவுல வந்து தொடுக்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா, அங்கே பகவானுடைய பக்தி தொண்டுலையுமே அந்த ஒரு ஃப்ளவருமே வந்து கிருஷ்ணா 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 அப்படின்னு தான் எண்ணம் இல்லையா? நாம் என்ன சொல்றோமோ அதனுடைய வைப்ரேஷன் கண்டிப்பா அதுல இருக்கும். சோ அதனாலதான் நோக்கம் என்பது மிக மிக முக்கியம். நம்ம மனசு எதுல லயிக்கிறது என்பது மிக முக்கியம். சோ பகவானுடைய புகழ் நாமங்கள் ரூபம் இல்லையா? அடுத்து அவருடைய திருவுருவத்தை பற்றி இல்லையா? தாமரை பாதங்கள் தாமரை கண்கள் இப்படி சோ அவருடைய மஞ்சள் வண்ண பட்டாடை கௌஸ்துபமணி இல்லையா? இதெல்லாம் எண்ணிக்கொண்டு எண்ணிக்கொண்டு நாம வந்து பக்தி கொள்ளும் பொழுது சோ அவருடைய ரூபத்தினுடைய மகிமை, மேலும் அவர் அவர் எவ்வாறெல்லாம் செயலாற்றினார் இல்லையா? அதாவது நம்மள பாரு சோ வாழ்க்கையில வந்து நம்ம அதாவது யதார்த்தமாக பகவான் எப்படி இருந்தார். இப்போ ஒரு கிருஷ்ணருடைய தூதாக சென்ற பொழுது ஒரு தூதுவ வேடத்துல போகும்போது அதை பர்ஃபெக்டா பண்ணார். எந்த எந்த விதமான ஒரு டீவியேஷனுமே கிடையாது இல்லையா? சோ ஒரு வேடத்தை ஏற்றால் பகவான் அந்த கதாபாத்திரமாகவே நம்ம வந்து பார்த்திடலாம் பகவான் இல்லையா? சோ அப்படி நம்ம அவருடைய ஒவ்வொரு இப்ப தேரோட்டியா வரும்பொழுது அதாவது அவரை காட்டிலுமே அர்ஜுனரை ரட்சிக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது இல்லையா? சோ ஒரு தேரோட்டி எப்படி இருக்கணும்னாக்கா, தேர்ல அமர்ந்து இருக்கக்கூடிய அவருக்கு வந்து ரட்சையை கொடுக்குற மாதிரி இருக்கணும் அவருடைய செயல்கள் எல்லாமே. தன்னை தாண்டிதான் அந்த தேர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஆபத்து என்பதே வரணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கணும். சோ அந்த ஒரு செயலை வந்து பகவான் செய்து காட்டினார் இல்லையா? இவ்வாறு அவருடைய செயல்கள் எல்லாம் என்றது. அடுத்து லீலைகள், அதாவது அசுரர்கள் எல்லாம் வதச்சது எல்லாமே நம்ம நினைச்சு பார்க்கிறது இல்லையா? பூதனாவை வந்து அவளுடைய பிராணனையுமே சேர்த்து உறிஞ்சின பிறகு கூட பகவான் அவளுக்கு வந்து தன் தாயிடத்துல இருக்கக்கூடிய ஒரு செவிலித்தாயா வந்து அந்த ஒரு பதவியை வந்து கொடுத்தார் இல்லையா? கோலோகத்துல வேற எந்த ராட்சசர்களுக்குமே வந்து அந்த பதவி கிடையாது. எல்லாருமே சாயுஜ்ய முக்தி தான். ஆனா பூத்தனாவுக்கு மட்டும்தான் அந்த பதவி இல்லையா? சோ இப்படி இதெல்லாம் எண்ணி எண்ணி நாம வந்து நம்ம பகவானை பற்றி எண்ணிக்கொண்டே நம்ம பக்தி நாம ஜபங்கள் சொல்றதோ இல்லையா? சோ இப்படி நம்ம எந்த பக்தி தொண்டா இருந்தாலுமே செயல்படுறது அவருடைய செயல்பாடுகள் இதெல்லாம் எண்ணிக்கொண்டு. சோ தட் மீன்ஸ் அதுவே ஒரு தியானம் தான். இப்ப வெறுமனே பகவானை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது நம்மளை சுத்தி என்ன நடக்கிறதுன்ற பத்தி யோசனை நம்ம கண்டிப்பா இருக்காது. அதுதான் பிக்சிங் மைண்ட் இல்லையா? உட்கார்ந்து ஆழ்நிலையில வந்து பிக்ஸ் பண்றதை காட்டிலும் நம்ம வந்து ஒவ்வொரு செயல் புரியும் பொழுதுமே இறைவனை பற்றியான வியாபகங்களோட முழு மனதோட செய்தாலே தட் இஸ் கால்ட் அஸ் த தியானம். இதுதான் பக்தன் செய்யக்கூடிய தியானம். அப்ப அவன் ஆற்றக்கூடிய அந்த காரியமுமே பக்குவமாக இருக்கும். எப்ப நாம் இறைவனை எண்ணிக்கொண்டு ஆற்றுகின்றோமோ அந்த காரியம் வந்து எப்பவுமே வந்து பக்குவம் அடையும். ஓகே, அதுல இருந்து நமக்கு பாவ விளைவுகள் இருக்காது. நம்ம பாவத்தையே செய்யாத அந்த நிலைமைக்கு பகவான் எடுத்து போவார். சோ நாம அவரை எவ்வளவு என்றமோ அவருமே வந்து நமக்கு திருப்பி நமக்கு ரெசிப்ரோகேட்ஸ் அப்படின்னு நமக்கு இங்கிலீஷ்ல படிக்கிறோம். நம்ம எந்த அளவுக்கு பகவானிடத்துல சரணாகதி அடைக்கின்றோமோ, எந்த அளவுக்கு நம்ம வந்து பகவானிடத்துல வந்து தொண்டு புரிகின்றோமோ. ஒரே நிமிஷம், குணஸ்ரீ மாதாஜி ஐ மீன் கிளாஸ். ஃபார் வாட் மாதாஜி?
ஓ, ஐ டென்ட் செக் யுவர் மெசேஜ் ஒன்லி. லெட் மீ செக் மாதாஜி. ஓகே, பை. ஸோ அந்த மாதிரி ஸோ இப்படி நம்ம வந்து பக்தியை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு போகலாம். ஸோ நேச்சுரலா இருக்கும். அன்பு என்பது இயற்கையிலே வரக்கூடிய ஒன்று இல்லையா? இதை பயிற்சி பண்ண பண்ண, நம்ம பக்தி தொண்டு பயிற்சி பண்ண பண்ணதான் நமக்கு அந்த இயற்கையிலேயே வந்து அவர் மீது அன்பு பொழியக்கூடிய அந்த பாவம் என்பது நம்ம கிட்ட வரும். நம்ம தொண்டு புரியாம நமக்கு வந்து கண்டிப்பா அந்த பாவம் என்பது வராது. ஸோ இங்க பீஷ்ம தேவருமே வந்து தூய பக்தர். அவர் பகவானுடைய 4 கைகளுடைய அந்த விஷ்ணு சொத்துவத்தை, நாராயண சொரூபத்தை தான் அவர் எப்பொழுதுமே வந்து பிரார்த்திக்கிறது. தன் முன்னாடி பகவான் 2 கைகளுடைய ரூபத்தில் இருந்தாலும் அவர் மரணிக்கும் பொழுது 4 கைகள ரூபத்துல தான் பகவான் தரிசனம் பெறணும்னு நினைச்சார். அவ்வாறே அவர் வந்து பகவானுடைய தரிசனத்தையுமே பெற்றார் இல்லையா? ஸோ த பாஸ்ட் டைம்ஸ் அவர் அதான் இதெல்லாமே நம்ம நினைக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி நமக்கு வந்து இது எல்லாமே நமக்கு வந்து நினைவுகள்ல வரும்பொழுது எவ்வளவு நாம் பகவானை பத்தி நினைக்கிறோமோ அவ்வளவுமே மெமரி இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்றப்படுது. நம்ம எவ்வளவு ஸ்லோகங்களை வாசிக்கிறோமோ அவ்வளவுமே நமக்கு மெமரி இன்க்ரீஸ் ஆகுமா. ஸோ பகவத்கீதா ஸ்லோகங்கள் வாசிக்க நம்ம மனசு, நம்ம மெமரி வந்து இன்க்ரீஸ் ஆகும். திஸ் இஸ் வாட் ஒன் ஆஃப் த டிவோட்டி டோல்ட் ஆக்சுவலி. ஓகே, அந்த மாதிரி நம்ம அந்த அளவுக்கு ஆக்கியபை பண்ணிக்கோம். சரிங்களா? ஐ திங்க் பிரேமா மாதாஜி, நீங்க வீட்டில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் படிங்க. அப்படின்னா டோன்ட் ரீட் த இந்த இது வேண்டாம். நீங்க இந்த ஸ்லோகம் எடுத்துக்கோங்க, சினனம் எடுத்துக்கோங்க, டிரான்ஸ்லேஷன் இவ்வளோ படிங்க போதும். பர்பட் நீங்க படிக்க வேண்டியதில்லை. ஏன்னா நீங்க நிறையவே படிச்சிருப்பீங்க. அது வந்து நீங்க உங்களுக்கு முடிஞ்சா படிங்க, முடியலன்னா நோ நீட் டு ஸ்டடி. ஏன்னா இது எழுத்துக்கள், இது அதாவது கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அங்க வந்து நீங்க ஸ்லோகம் இஸ் அ மோர் வைப்ரண்ட் இல்லையா? ஏன்னா அது வேதங்கள். அதனால வந்து அது படிக்கும் பொழுது வந்து நமக்கு அந்த மெமரி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, ஸோ நோ நீட் டு நம்ம இந்த அதாவது கிளாஸ்ல தான் படிக்கணும்னு கிடையாது உங்களுக்கு. யூ சிட் அண்ட் டெடிகேட்லி கிருஷ்ணாவை நீங்க எந்த பாவத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அதே பாவத்துல எண்ணிக்கொண்டு எஜமானராக நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால வந்து நீங்க ஒரு கோபியா வந்து இருந்துட்டு மனசுல நினைச்சுட்டு நீங்க அதை நீங்க ரிசைட் பண்ணுங்க. ஸோ யாருக்கு என்ன பாவமோ அந்த மாதிரி எண்ணிக்கொண்டு நீங்க பண்ணுங்க. ஓகே, ஸோ அல்டிமேட்லி சாப்டர் படிக்கிறோம் மாதாஜி. அதனால இவ்வளவு பேசுறீங்க, இல்லைன்னா உங்களால பேச முடியாது. படிங்க. நீங்களும் நீங்க 2 பேருமே நீங்க என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப் கால் வச்சு 2 பேரும் படிங்க. ஓகே, பிரேமா மாதாஜி படிக்கிறாங்க மாதாஜி. நீங்க 2 பேரும் படிங்க 2 பேரும் ஃபைன். உங்களுக்கு இவ்வளவு பகவான் மெமரி கொடுத்திருக்கிறது, யூ நீட் டு பி பிளெஸ்ட் ஆக்சுவலி. ஓகே, சோ மேலும் வந்து இந்த இடத்துல பீஷ்ம தேவர் நெவர் ஃபர்காட் தி பியூட்டிஃபுல் ஃபீச்சர் ஆஃப் லார்ட் பார்த்தசாரதி which even அர்ஜுனா could not see. ஏன்னா அர்ஜுனர் வந்து கிருஷ்ணருக்கு பின்னாடி தான் இருந்தார் இல்லையா அந்த ரதத்துல. ஆனா எதிரில இருந்தது யாரு? பகவானுடைய தரிசனத்தை பெற்றுக் கொண்டிருந்தது பீஷ்ம பிதாமகர். ஸோ அர்ஜுனருக்கு கூட கிடைக்கல பகவானுடைய அழகான அந்த, அதாவது அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, தூசி இல்லையா? ரதம் செலுத்துவதால் அந்த போர் முனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா தூசி எழும்பும் இல்லையா? ஏதாவது வண்டி போனா கூட வந்து எழும்பும். அது எல்லாமே வந்து அந்த டஸ்ட் எல்லாம் அவர் மேல பட்டிருக்கும். அந்த பர்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னாக்கா வேர்வை துளிகள், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா வர்ணிக்கப்படுகிறது இல்லையா? அதெல்லாமே அத்தனை அழகு கொண்ட அவருடைய முன்புற தோற்றத்தை வந்து அர்ஜுனருக்கு கூட அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றத வந்து அதை வந்து இப்ப எண்ணி பார்க்கிறார் பீஷ்ம பிதாமகர். அதெல்லாம் அதாவது எவ்வாறெல்லாம் நம்ம பகவானை எண்ண முடியும்ன்றதுக்கான கருத்துக்கள் இது இல்லையா? ஆல் த சோல்ஜர்ஸ் அண்ட் பர்சன்ஸ் அட்டைன் த ஒரிஜினல் ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம் லைக் த சாரூபியம் ஆஃப்டர் தேர் டெத் பிகாஸ் ஆஃப் த கர்ஸ்லெஸ் மெர்சி ஆஃப் த லார்ட் இல்லையா? ஏன்னா நேருக்கு நேர் பகவானை வந்து அவங்களால பார்க்க முடிஞ்சது மரணிக்கும் பொழுது. அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சாரூபிய முக்தி அடைந்ததாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. த கண்டிஷன் சோல்ஸ் ரொட்டேட்டிங் இந்த எவல்யூஷனரி சைக்கிள் இல்லையா? நம்ம எல்லாருமே இந்த 84 லட்சம் விதமான உயிர்வாழிகள் இல்லையா? அதாவது நீர்வாழ் பிராணிகள், அதுக்கு அடுத்து வந்து தாவரம், அடுத்து வந்து பறவைகள் இல்லையா? அடுத்து விலங்கு இனங்கள், அடுத்து வந்து மனிதம், இப்படி எல்லாமே பிரிச்சு பிரிச்சு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஊர்வன, அதுக்கடுத்து பரப்பனை, நடப்பனை, இப்படி எல்லாத்தையுமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ நீர்வாழ், நீந்துறது, இது எல்லாமே நம்ம வந்து இந்த பௌதிக உலகத்துல நாம இந்த ஜீவன் வந்து ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய ஒரு உடல் இல்லையா? அந்த ஸ்தூல உடல். ஸோ இந்த மெட்டீரியல் ஃபார்ம்ஸ் இது எல்லாமே வந்து ஒரு ஃபாரின் ட்ரெஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த அளவுக்கு அப்படின்னா இது நம்மளுடைய ட்ரெஸ்ன்னு சொல்ல முடியாது.
அந்த இடத்துல நீங்க அந்த ஃபாரின் ட்ரெஸ்ஸினுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் இல்லையா. வெளிநாட்டு ட்ரெஸ்ன்னா என்ன அர்த்தம்? அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ட்ரெஸ் கிடையாது. அதனால இது அந்த அந்த ஆத்மாவுக்கு சொந்தமான ட்ரெஸ்ஸும் கிடையாது. அப்படி அங்கேயுமே நம்ம எடுத்துக்கலாம். ஓகே. உண்மையிலேயே ஆத்மாவுக்கு எந்த ட்ரெஸ்ஸும் தேவையில்லை. ஆல்ரெடி அது ஒரு உடல்ல தான் இருக்கு இல்லையா. உடல் கொண்ட ஆத்மா தான் அது. ஆனா அது வந்து அந்த சாரி அதுக்கும் ஒரு ஷேப் இருக்கு அந்த ஆத்மாவுக்குமே. ஆனா அது என்ன ஆகுறது, இந்த உடல்ல வந்து தங்கும் பொழுது ஸோ எந்த தாவரத்துல தங்கினா அதுக்கேத்த மாதிரி ஒரு ஜீவன் இல்லையா. அடுத்து வந்து விலங்குகள்ல இருந்தா அதுக்கேத்த மாதிரி ஜீவன். ஆனா ஆன்மாவில இருந்து எந்த மாற்றம் இருக்காது. ஸோ வெறுமனே குணாதிசயம் மட்டும்தான் மாறுபட்டிருக்கும். அடர்ந்த அஜ்ஞானம் இல்லையா, தாமிஸ்ரம், அண்ட தாமிஸ்ரம் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அப்படி மனிதரை தவிர மிச்சம் எல்லாமே வந்து லெஸ் கான்சியஸ்னஸ் தான் இருக்கிறதுலயே வந்து ரொம்ப ரொம்ப குறைவான கான்சியஸ்னஸ் எது, இந்த தாவரங்கள் தான். ஸோ அதனால தான் நம்ம அதுக்கும் கான்சியஸ்னஸ் உண்டு, ஆனா மிக மிக குறைவு. ஸோ இப்படி இந்த பகவானுடைய அதாவது இம்பல்சிஸ் வாண்ட்ஸ் டு அட்டைன், அதாவது மாயாவாதிகள் வந்து அவருடைய அந்த சாயுஜ முக்திக்காக விரும்புறாங்க இல்லையா. ஸோ ஆனா அது இனிமே அதாவது அவங்க அந்த அங்கே சென்ற பிறகு பகவானுக்கு வந்து அதே பக்தியோடு இருக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படவில்லை என்றால் அந்த ஆத்மாவில் வந்து ஆட்டோமேட்டிக்லி அது மீண்டும் வந்து இந்த இடத்துல திரும்பி வர வேண்டியிருக்கு. ஏன்னா பகவானுடைய பிரம்ம ஜோதியில இணைய முடியாது. ஓகே, அதனால்தான் இணையறதுன்றது அவங்களுடைய இது. ஆனா யார் ஒருத்தர் வந்து பிரம்மவாதியா இருந்தா அவங்க வந்து மேலும் பக்தி தொண்டுல நிலை பெற்று பகவானுடைய திருநாட்டுக்கு வந்து செல்கிறார்கள். அது அடுத்த ஃபேஸ். ஏன்னா பக்தர்கள் எப்பொழுதுமே செயலாற்றணும்னு நினைப்பாங்க, அவங்க சும்மா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஃபார்ம். நேற்று ஒன் ஆஃப் த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நித்தை சேவினி மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, திருப்பதியில ஏன் ஜரகண்டி ஜரகண்டி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஐ திங்க் ஒன் ஆஃப் அமரேந்திரநாத் அந்த பிரபு கூட ஒரு வாட்டி ஐ திங்க் ஐ ஹர்ட் வெரி லாங் பேக். இதே ஜரகண்டி தான் நம்ம மேல வைகுண்டத்திலுமே நிகழக்கூடிய ஒன்று. இங்க எப்படி நம்மளை வந்து போன்னு தள்ளுறாங்க இல்லையா. ஆனா உண்மையிலே வந்து நாம ஸோ அந்த வாய்ப்பாக நமக்கு கிடைச்சது இல்லைன்னு நம்ம சந்தோஷப்படணும் இல்லையா. அந்த ஒரு பாவத்தை நம்ம கொண்டு வரணும். அவ்வளவு நேரம் காத்துன்னு இருந்த பிறகு கூட பாவனை சேவிக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சதுன்னு நம்ம ஆனந்தம் கொள்ள வேண்டும். ஏன்னா மேல் உலகத்திலையும் இதே மாதிரிதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லப்படுறோம். ஓகே, பகவானுடைய சொரூபத்தை பார்க்கறதுக்கு அத்தனை கியூ அப்படிங்கிறது. ஸோ திஸ் ஃபார்ம் விச் இஸ் 10% ஸ்பிரிச்சுவல் பகவானுடைய இல்லையா, அதாவது சாரி ஆத்மா Swarupa of the living being, and all the livings who participated in the battlefield of Kurukshetra on both sides attained சாரூபிய முக்தி கிடைச்சதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ லார்ட் கிருஷ்ணா was not merciful only to the பாண்டவாஸ். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், பகவான் பாரபட்சமற்றவர் அப்படிங்கிறதுமே நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அங்கே மரணித்த ஒவ்வொரு ஜீவன்களுக்குமே வந்து மோட்ச கதியை அழித்தார் என்றால் யாராவது பகவான் வந்து பாண்டவர்களுக்கு பாரபட்சம் செய்தார் அப்படிங்கறத வந்து சொன்னாங்கன்னா அதை நம்ம ஏத்துக்கவே முடியாது. ஆனா அவர்களுடனே இருந்தார் இல்லையா, வழி நடத்தினார். அந்த இது உண்டு பக்தர்களுக்கு. பாண்டவர்களுக்கு மாத்திரம் கிடையாது, எந்த பக்தர்களுக்குமே பகவான் வழி நடத்துவார். ஸோ பீஷ்மதேவ வாண்டட் த சேம் ஃபெசிலிட்டி டு, தட் வாஸ் இஸ் பிரேயர் டு த லார்ட். ஸோ இன் இஸ் பொசிஷன், அதாவது அவருமே அந்த சாரூபிய முக்கியம் அந்த இதுல போகணும்னு நினைக்கிறார். ஸோ கன்க்ளூஷன் இஸ் whoever dies looking at the personality of Godhead, அதாவது பகவானை யார் பார்த்து கொண்டோ எண்ணிக்கொண்டோ இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிறார்களோ, வித்தின் ஆர் வித்தவுட், அதாவது உள்ளேயும் சரி இல்லைன்னா வெளியிலையும் சரி, அட்டைன்ஸ் இஸ் ஸ்வரூபா, அவருடைய ரூபத்தை அடைகிறார்கள். அதுதான் உயர்வான பக்குவ நிலை ஒருவருடைய வாழ்க்கையில என்று வந்து சொல்லப்பட்டிருக்கு. லலிதா கதி விலாச பகுல வல்குசா பிரணயா நிரக்ஷனா கல்பிதோ ருமானஹ கிருதம் கிருதவத்யா உன்மதானஹ பிரகிருதிம் பிரகிருதிம் அகன் கிலா யஷ்ய கோபவதாவ. So translation and purport by Divine Grace A.C. Bhaktivedanta Swami Prabhupada ki jai. இப்போ வந்து பிரேயர்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பர் பிரேயர்ஸ் இது. நான் இறைவன் மீது என்னுடைய மனதை நிலைப்படுத்தணும். லெட் மை மைண்ட் பி ஃபிக்ஸ்டு, அதாவது என்னுடைய மனது இறைவன் மீது நிலை பெறட்டும் அப்படின்னு அந்த பிரார்த்தனை. ஊஸ் மோஷன்ஸ் அண்ட் ஸ்மைல்ஸ், அவருடைய நடந்து செல்லக்கூடிய விதம், அவருடைய புன்னகை, அதெல்லாமே வந்து பிருந்தாவன கோபியர்களுக்கு வந்து ஈர்ப்பதாக இருந்தது இல்லையா. கிருஷ்ணருடைய நடை,
அவருடைய பேச்சு, சிரிப்பு இதெல்லாமே இதனால் ஈர்க்கப்பட்டவர்கள் யாரு? கோபியர்கள் இல்லையா? ஸோ த டேம்சல்ஸ் இமிட்டேட் த கேரக்டரிக் மூமெண்ட். அதே வந்து அவர்களுமே வந்து ராச நடனத்துல செய்து பார்த்தாங்க. அப்பதான் வந்து பகவான் மறைந்து விட்டார் என்பதை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, பை இன்டென்ஸ் எக்கஸ்டி இன் லவ்விங் சர்வீஸ் இல்லையா? பகவானுக்கு அன்பு தொண்டாற்றத்துல வந்து வந்து மனது முழுவதுமாக இருந்த அந்த கோபியர்கள் வந்து அட்டைன்டு குவாலிட்டேட்டிவ் ஒன்னஸ் வித் லார்ட் இல்லையா? எப்படி பகவான் எவ்வாறு நடனம் ஆடுகிறாரோ அவ்வாறே அவர்களும் நடனம் ஆடினார் இல்லையா? ஸோ அது மாதிரி ஸ்மைலிங், ஜோக்கிங், எல்லா கோபியர்களுமே நினைக்கிறது பகவான் தன்னோட மட்டும்தான் நடனம் ஆடி கொண்டிருக்கிறாருன்ட்டு. அப்படின்னா பக்கத்துல இன்னொருத்தரோட நடனம் ஆடுறது வந்து இவங்களுக்கு அந்த அந்த இதுமே வந்து தரிசனமே இல்லை. ஸோ தன்னோட மட்டும்தான் பகவான் இருக்காருன்ட்டு. ஆனா அத்தனை விரிவங்கங்களை கொண்டிருக்கார் பகவான் இல்லையா? த ரிலேஷன்ஷிப் அர்ஜுனருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்டவுட்லி பிரைஸ் வர்த்தி ஆஃப் டிவோட்டிஸ் லைக் பீஷ்ம தேவா. பட் ரிலேஷன் டு கோபிஸ் வந்து ஹையஸ்ட் இல்லையா? ஏன்னா அவங்களுடைய பக்தி மிக மிக உயர்வானது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தூய்மையான அன்பு. அதாவது ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் பகவான் என்று தெரியும் ஓரளவுக்கு இல்லையா? ஆனா கோபியர்களுக்கு அது வந்து யோகமாயால் மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க வந்து பகவானை ஒரு சாதாரண மனிதராக எண்ணி அவர் மீது அன்பு பொழிந்தார்கள். கேவலமான இல்லையா? அப்படின்னா வெறுமனே அன்பக்தி அண்ட் அன்பு. ஸோ அதனால அவங்களுடைய இது வந்து தூய்மை வந்து இன்னும் மேன்மையானது இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பை த கிரேஸ் ஆஃப் த லார்ட் அர்ஜுனா வாஸ் ஃபார்ச்சுனேட் எனஃப் டு ஹேவ், அதாவது இறைவனுடைய கிருபையால அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு அதாவது ஒரு உறவினராக கிடைக்க பெற்றது வந்து மிக மிக அரிதான ஒன்று. மேலும் அப்படி இருந்தும் கூட அவர் வந்து அவ்வளவு உயர்வான ஸ்தானத்தில் இருந்த அவருமே வந்து ரதத்தை ஓட்டியது அதை விட இன்னும் அதாவது அரிதானது இல்லையா? அது அனைத்துமே இறைவனுடைய கிருபையால நிகழ்பெற்றது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். பட் த லார்ட் did not award Arjuna with equal strength. Gopis practically became one with Lord by attainment of equal footing with Lord இல்லையா? அவரோட கை கோர்த்த வண்ணம் வந்து நடனம் ஆடியது இல்லையா? ஸோ பகவான் எப்படி கால அடி எடுத்து வைக்கிறாரோ அதே மாதிரிதான் அவங்களும் எடுத்து வச்சாங்க. ஸோ அவங்களுடைய இது வந்து டிஃபரெண்ட். ஆனா இது வந்து அர்ஜுனர் வந்து யாரு? தாய் வழியினுடைய உறவு இல்லையா? ஸோ அர்ஜுனருக்கு கூட அந்த அளவுக்கு அதாவது என்ன சொல்லணும், கோபியர்கள் அடைந்த அளவுக்கு கூட அர்ஜுனருக்கு அடையப்பெறவில்லை என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முதல்ல மாதுரிய ரசம், அதுக்கப்புறம் தான் சாக்கிய ரசம், அதுக்கப்புறம் வாத்சல்ய ரசம், அதுக்கு அடுத்து தாசிய ரசம், அதுக்கப்புறம் தான் சாந்த ரசம். ஸோ முதல் கட்டத்துல இருக்கக்கூடிய பேஸ் லெவல்ல இருக்கிறது சாந்தம். அதுக்கடுத்து வந்து இது தாஷ்யம், தாஷ்யம்க்கு அப்புறம் வந்து வாத்சல்யம், வாத்சல்யத்தை காட்டிலும் வாத்சல்யத்தை காட்டிலும் உயர்வானது சாக்கியம், சாக்கியத்தை காட்டிலும் வந்து முதன்மையானது மாதுரியம். ஓகே, ஸோ இந்த ரெண்டு ரசங்கள் மிக மேன்மையாக கருதப்படுகிறது பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. ஒண்ணு சாக்கியம், இன்னொன்னு வந்து தாஷ்யம். ஓகே, the Lord is satisfied more when pure devotees are glorified. பகவானுடைய புகழாரங்களை கேட்டு ஆனந்தம் கொள்வதை காட்டிலும் தன்னுடைய பக்தர்களுடைய புகழாரங்களை கேட்டு ஆனந்தம் பெறுபவர் தான் எம்பெருமான். ஓகே, அதனால பீஷ்ம தேவா has not only glorified the acts of Arjuna, his immediate object of attraction, but has only reminded the gopis who are endowed with unrivaled opportunities of rendering love, that is loving service of the Lord இல்லையா? அதாவது கோபியர்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்க பரமானந்த நிலையில இருக்கக்கூடியவங்க. கோபிஸ் ஈக்குவாலிட்டி வித் லார்ட் ஷுட் நெவர் பி மிஸ்அண்டர்ஸ்டுட். அதாவது பகவானோட நடமாட்டம் புரிந்த கோபியும் பகவானும் ஒன்று என்று எப்பவுமே நினைக்க கூடாது இல்லையா? ஸோ கோபிஸ் ஹாவ் த டிஃபரெண்ட் பொசிஷன், வேரஸ் பகவான் ஹாஸ் த டிஃபரெண்ட் பொசிஷன். ஸோ ஆனால் இருவருக்கு மத்தியில வந்து என்ன காமன் அப்படின்னு பார்க்கும்போது த ஈக்குவாலிட்டி வித் த லார்ட், த ஈக்குவாலிட்டி இஸ் ஒன் ஆஃப் த பர்ஃபெக்ட் எக்கஸ்டிக். அதுதான் பரமானந்தம் சொல்றது. வேற த டிஃபரன்ஷியல் கன்செப்ஷன் இஸ் கம்ப்ளீட்லி எராடிகேட். அப்படின்னா வேற்றுமைகள் எல்லாம் வந்து இல்லாமல் அந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் லவர் அண்ட் பிகம் பிலவுட் பிகம், அதாவது ஒரு நாயக பாவத்துல இருந்து பார்க்கும்பொழுது இருவருடைய வேற்றுமைகள் எல்லாம் இருந்து விலக்கி இருவருமே ஒன்றாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து நோக்கும்பொழுது அது ஒன்றாகிறது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இதெல்லாமே பீஷ்ம பிதாமகருடைய பிரேயர்ஸ் எப்படிலாம்
யோசிக்கிறாரு பாருங்க. முனிகணா நிருபவர்யா சங்குலே அந்தஹ சதசி யுதிஷ்டிரா ராஜசூய ஏஷாம் அர்ஹானம் உபத்யதே இக்ஷணியோ நாம் மம திருஷே கோச்சராயிஷ ஆவிராத்தமஹ. Translation and purport by His Divine Grace A.C. Bhakti Vedanta Swami Prabhupada people. இப்ப ராஜசூய யாகம் நடத்துறார் இல்லையா, யார் யுதிஷ்டம். இதுவே அந்த இடத்துல இவனுடைய வதமும் நிகழ்ந்ததுல அதெல்லாம் இப்ப பீஷ்ம பிதாமகர் நினைச்சு பாக்குறார். ஸோ உலகத்திலே வந்து மென்மையான ஒரு அதாவது அரசவை என்றால் அது யுதிஷ்டருடைய அரண்மனை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கிருஷ்ணா எல்லாருமே அந்த இடத்துல வந்து அவரை வந்து வழிபட்டவர்கள் தான். ஸோ this happened during my presence and I remember the incident in order to keep my mind upon that. அதாவது இவனுடைய வதம் யாருடையது? சிசுபாலனுடைய வதம் இல்லையா, அவர் கண் முன்னாடியே நடக்குது. ஸோ அதனுடைய அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி நமக்கு நல்லா தெரியும் இல்லையா. 100 தவறுகள் இழைக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு வந்து மன்னிப்பு, 101வது இழைத்தால் அவனுக்கு வந்து தண்டனை. இது வந்து கிருஷ்ணர் வந்து சிசுபாலுடைய தாய்க்கு வந்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ அன்றைய பொழுது அவன் அத்தனை அவதூறுகளை பேசினான் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அவதூறுகளை பேசும் பொழுது கிருஷ்ணர் என்ன பண்ணார், அவர் கையில இருந்த சுதர்ஷன் சக்கரத்தை விட்டு அவனை கொண்டுட்டார் இல்லையா. இதுதான் இந்த இது. ஸோ இந்த ஆஃப்டர் கெய்னிங் விக்டரி இந்த பேட்டில் ஆஃப் குருக்ஷேத்ரா, ஸோ அவர் வந்து ராஜசூய யாகம் நடத்துறார் இல்லையா. ஸோ அண்ட் வில் சென்ட் சேலஞ்ச் ஹார்சஸ் எல்லா இடத்துலையுமே. அதாவது இந்திரன் 100 வாட்டி அஸ்வமேத யக்னம் நடத்தினார். ஆனா அது 3 முறை யுதிஷ்ட மகாராஜா நடத்திய அஸ்வமேத யக்னத்துக்கு சமமானது என்று சொல்லப்படுகிறது இல்லையா. ஸோ அதுதான் இந்த இடத்துல படிக்கிறோம். ஆல் ஓவர் எனி ரூலிங் கிங், அதாவது அரசாள்பவர்கள் வந்து சேலஞ்ச் பண்ணா அவங்க வந்து போருக்கு தயாராகணும். இல்லைன்னா அந்த ஆமா அதாவது எம்பரர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது சக்கரவர்த்தி இல்லையா, அந்த நிலை இருக்கிறவங்களுக்கு வந்து நாம வந்து ஓகே அவரோட இணைந்து நாம வந்து இருக்கணும், அவருடைய நாட்டில் ஒரு பாகமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா. ஒன் ஹூ அக்செப்டட் தி சேலஞ்ச் ஹரே கிருஷ்ணா. கப்பம் கட்டணும் மாதாஜி. கரெக்ட், கப்பம் கட்டணும், வரி கட்டணும். வரி ஏத்துக்கலன்னா அவங்களோட போட்டி போட்டு வின் பண்ணி அவங்க வந்து ஜெயிக்கணும். ஸோ அப்பதான் அவங்களுடைய நாடு அவங்களுக்கு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த நாடு வந்து இன்னொரு தரப்புக்கு போய் சென்று விடும். ஸோ யுதிஷ்ட மகாராஜா ஆல்சோ டிஸ்பேச் சச் சேலஞ்சிங் ஹார்சஸ், அவருமே எல்லா இடத்துலையுமே அமைச்சார். ஸோ ஏன்னா அவர் தான் எம்பரர் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து சக்கரவர்த்தியாக வந்து இது அரசாளப்பட வேண்டியவர். ஸோ ஆல் ரூலர்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் அண்டர் த ரெஜிம் ஆஃப், அதாவது யுதிஷ்ட மகாராஜா ஆட்சியில ரொம்பவுமே வந்து தர்மத்தை வந்து பழிப்பாளித்தார்கள் என்று ரொம்ப அழகா, அதாவது மாதம் மும்மாறி பொழியறது இது எல்லாமே வந்து தவறாமல் நிகழ்ந்தன அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இட் வாஸ் நாட் ஈஸி ஜாப், எல்லாத்தையுமே ஆள்றது வந்து அவ்வளவு சுலபமான செயலே கிடையாது. ஸோ சச் எ சாக்ரிஃபைஷியல் செரிமனி பீயிங் டூ எக்ஸ்பென்சிவ் and also difficult to perform under present circumstances, now it is impossible for age of Kali. No one can secure the required expert priesthood to take charge of the ceremony. So அதாவது கண்டினியூஸா வந்து பக்தி தொண்டு பண்றது இல்லையா, யக்னங்கள் வளர்க்கறது வந்து அந்த மாதிரி வந்து நாட் பாசிபிள். அதாவது இந்த கலியுகத்துல வந்து அது வந்து கண்டிப்பா நடக்க முடியாத ஒரு செயல். ஸோ அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து no one can anyone secure the required expertise priesthood to take. ஒன்று வந்து பிராமணர்களிடத்துல அந்த புலமையும் கிடையாது, மேலும் அந்த யஜ்னங்களை வளர்க்கறதுக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் முடியாது அப்படிங்கிறதுமே வந்து தீர்மானித்து. ஸோ அந்த ராஜசூய யாகம் இப்போ நம்ம பேசுறது வந்து அந்த காலம், அதாவது துரோபர யுகம் முடிகிற காலத்துல நிகழ்ந்த ஒன்று இல்லையா. ஆனா இப்ப கலியுகத்துல வந்து இந்த மாதிரி யக்னங்கள் அதெல்லாம் செய்யறதுக்கான அவகாசம் என்பது கிடையாது. ஸோ யுதிஷ்ட மகாராஜா வந்து அவருடைய அனுப்பின அந்த குதிரை எங்கெல்லாம் போனதும் எல்லாமே அவருடைய ஆட்சி கீழே வந்து சேர்ந்தது ஆக்சுவலி. ஸோ இப்போ டாப் மோஸ்ட் லீடிங் எல்லாருமே அந்த அசம்பிளில வந்து பார்ட்டிசிபேட் இல்லையா. ஸோ அங்கே வந்து பீஷ்ம பிதாமகர் வராரு, எல்லாருமே வராங்க. ஸோ எல்லாருமே அழைக்கப்பட்டார்கள் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துல இந்த யக்னங்கள் வளர்க்கும் பொழுது வந்து சிசுபாலன் வதன் இதுல தான் வருதான் எனக்கு தெரிஞ்சு டவுட்.
ஆமாங்க மாதாஜி. அது வந்து அந்த யார் பெருமைக்கு கிருஷ்ணருக்கு வந்து அந்த ஐ பெருமை திங்க் அது கொடுத்தது. நான் அவங்க நாட்டை இழக்கிறதுக்கு முன்னாடி நிகழ்ற ஒண்ணுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சிசுபாலனுடைய வதம். இது என்னன்னு இல்ல பார்க்கல. மாதாஜி. இது அதாவது எல்லாம் முடிஞ்சு அவர் அரசாட்சியில் அமர்ந்த பிற்பாடு அவருக்கு வந்து பெருமைப்படுத்துறதுக்கு யார் ஒருத்தங்க சூஸ் பண்ணுவாங்க. ம். யாருக்கு பெருமை கொடுக்கலாங்கும் போது பீஷ்மர் வந்து கிருஷ்ணர் சொல்லுவாரு. ஆமா. அது அப்ப எனக்கு தெரியும். வந்து ஆனா இது இந்த சிசுபாலனுடைய வதம் இதுலதான் நிகழ்ந்ததான்றது எனக்கு தெரியல. எஸ், கிருஷ்ணரை தான் கௌரவப்படுத்துறதுக்கு தான் இது நிகழ்ந்ததுன்றது தெரியும். ஸோ மேலும் வந்து இட் இஸ் ப்ராக்டிகலி மெடிடேட் டு நோ மெடிடேஷன் ஆர் சிம்பிளி வேஸ்ட் ஆஃப் டைம். அதாவது தியான பயிற்சியில் உட்காந்து நம்ம செய்யறதை காட்டிலும் நம்ம லெட் அஸ் இன்வால்வ் இந்த சேவா. அப்போ நமக்கு பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஓகே, எந்த அளவுக்கு நம்ம சேவையில் ஈடுபட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த குணங்கள்ல இருந்து நம்ம வந்து காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம் இதுல இருந்தெல்லாம் நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும். ஸோ அதனால நம்ம வந்து தொண்டு என்பது கண்டிப்பாக புரிய வேண்டும். மேலும் பகவான் வேறு, அவருடைய தெய்வீக செயல்பாடுகள் வேறு கிடையாது அப்படிங்கிறதுமே நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் இட் இஸ் இண்டிகேட் தட் ஆல்சோ இன் ஸ்லோகா தட் கிருஷ்ணா இஸ் விச் while actually present before human Srishti, especially in connection with the battlefield of the Kurukshetra. அவர்தான் அதாவது காலத்தினுடைய சொரூபமும் அவர்தான் அப்படிங்கிறதுமே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ he may not have been recognized supreme personality, ஆனால் காலரூபம் அவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. The propaganda that a very great man is worshipped as God after his death is misleading because a man after death cannot be made into God. இல்லையா? ஒருத்தர் வந்து தெய்வீக நிலையில் இருக்காருன்னா அவர் இருக்கும் பொழுதே அந்த செயலாற்றுதலை வந்து செயல்படுத்த வேண்டும். ஆனால் அவர் இறந்த பிறகு நாம் வந்து செயலாற்றுவது என்பது மிக மிக கடினமாகும். ஈவன் when he is personally present, both ideas are misconceptions, தவறான கருத்துக்கள். The idea of anthropomorphism cannot be applicable in the case of Lord Krishna. அப்படின்னா என்னத்துக்கு முன்னாடி சொன்ன கருத்துக்கள் வந்து பகவான் வந்து அங்கேயே இருந்தும் கூட இல்லையா? ஸோ the propaganda that a very great man worshipped as God after death is misleading because a man after death cannot be made into God. கண்டிப்பா. அதாவது மரணித்த பிறகு ஒருத்தர் வந்து கடவுள் ஆகிறது கிடையாது. வாழும் காலத்திலேயே நம்ம வந்து தெய்வீக செயல்பாடுகளில் ஈடுபட்டு நாம வந்து பக்குவப்படுத்திக்கணும். மரணித்த பிறகு உடல்ல எதுவுமே கிடையாது இல்லையா? தம் இமம் அகம் அஜம் ஷரீர பாஜன் ரிதிஹிரி திருஷ்டிதாம் ஆத்மகல்பிதானாம் பரித்ரிஷாம் இவ நைகாதராக்கம் ஏகம் சமாதிகதோஸ்மி விதுதா பேத மோக. ஸோ மேலும் இப்போ அவனுடைய மெடிடேஷன் எல்லாம் பாருங்க. ஐ ஷல் மெடிடேட், மீண்டும் மீண்டும் பாருங்க. அதாவது யாரு? பீஷ்ம பிதா. லார்ட் நவ் பிரசன்ட், என் முன்னாடி இருக்கார். நவ் ஐ ஹாவ் டிரான்ஸ்ஜெண்டட் தி மிஸ்கன்செப்ஷன் ஆஃப் டுயாலிட்டி அப்படின்னு இருமைகள்ல இருந்து நான் வந்து வெளியே வந்துட்டேன். இன் ரிகார்ட் டு ஹிஸ் பிரசன்ஸ் இன் எவ்ரி ஒன் ஹார்ட், எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே அவர் வீட்டு இருக்கிறார் அப்படிங்கறத வந்து உணர்ந்து, ஈவன் இன் த ஹார்ட்ஸ் ஆஃப் மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ், அப்படின்னா ஞானிகளா இருந்தாலும் அவங்க அந்த நிலையிலிருந்து நான் வந்து அதாவது எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்கேன் அப்படிங்கறத வந்து அதாவது இருமையிலிருந்து ஹேவ் டிரான்ஸ்ஜெண்டட் த மிஸ்கன்செப்ஷன்ஸ் ஆஃப் டுயாலிட்டி. ஸோ யார் இந்த இதை பேசுறதுனாக்கா பீஷ்ம பிதாமகர் பேசுறார். அவர் இருமைகளிலும் தான் வெளிப்பட்டாச்சு இல்லையா? இப்போ பகவானையுடைய அந்த தெய்வீக நிலையை வந்து உணர்றார் ஆக்சுவலி இல்லையா? அவர் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே இருக்கார். எவ்வாறு ஒரு சூரியனிடத்துல வந்து பிரகாசம் வந்து எல்லா இடத்துலையுமே, ஒரே சூரியன் எல்லா இடத்துலையுமே பிரகாசம் இல்லையா? அது போல பகவானுடைய ஆற்றலும் எல்லா இடத்துலையுமே இருக்கு அப்படிங்கிறதுமே எடுத்துரை. சூரியன் அதாவது பகவான் ஒருத்தர் தான், ஆனா அவருடைய ஆற்றல் வந்து எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கிறது என்பது. ஓகே, லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸோ எக்ஸ்பேண்டட், நம்ம இந்த எக்ஸ்பேன்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ என்னது ஃபர்ஸ்ட் வந்து சதுர்புருஷார்த்தங்கள், முதல் சதுர்புருஷார்த்தங்கள் அதாவது பலராமர்ல இருந்து சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன், வாசுதேவர், அதுக்கப்புறம் சங்கர்ஷ்ணர்ல இருந்து நாராயணர்ல இருந்து மீண்டும் வந்து அதே இரண்டாம் சதுர்விரிவகம் இல்லையா? சங்கர்ஷ்ணர், அனிருத்தன், பிரத்யும்னன் மற்றும் வந்து வாசுதேவர் இல்லையா? ஸோ இந்த இரண்டு விரிவகங்கள் மற்றும் வந்து இரண்டாம் சங்கர்ஷ்ணர் தான் வந்து மகாவிஷ்ணுவாக, அந்த மகாவிஷ்ணுவிலிருந்து கார்ணோத கசாய் விஷ்ணு, ரெண்டுமே ஒண்ணுதான். அந்த கார்ணோத கசாய் விஷ்ணுனுடைய அவருடைய சுவாசத்திலே உடல் நாளங்கள் இருந்து அண்டங்கள் படைக்கப்படுறது இல்லையா? ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளுமே கர்ப்போத கசாய் விஷ்ணுவாக கார்ணோத கசாய் விஷ்ணு வந்து விரிவங்கமாகிறது.
மேலும் அவரிலிருந்து குண அவதாரங்கள் வந்து வர்றது, இத்தனையுமே நாம் எல்லாமே படிச்சோம் இல்லையா? ஸோ அதை பத்தி தான் இந்த இடத்துல வந்து மீண்டும் வந்து எடுத்துரைக்கப்படுது பரமாத்மா ஃபீச்சர். ஸோ இன்னொன்னு வந்து இதுல சூரியனுடைய பிரகாசம், சூரியனுடைய வட்டம் இல்லையா, சூரிய வட்டம், அதுக்கப்புறம் சூரிய கிரகம், இப்படி இறைவனுடைய நிலைகளை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறது. ஆற்றலை, வெறும் ஆற்றல் என்பது பிரகாசம் இல்லையா? அவர் ஆற்றல் மாத்திரம் கிடையாது, அவருடைய சொரூபமும் உண்டு. இப்ப நாராயண சொரூபம் வந்து பகவான்ல வந்து 4, அதாவது 64 பண்புகள்ல 60 பண்புகள் மட்டும்தான் இருக்கும். 93% வரும் இல்லையா? சோ அவ்வளவுமே வந்து அந்த 4 கைகளுடைய சொரூபத்திற்கு உண்டு. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய 4 பண்புகளோடு கலந்துதான் முழுமையான பகவான் சொரூபம் என்று புரிந்து கொள்வது இல்லையா? இத்தனையுமே நம்ம இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ பக்தர்களால மட்டும்தான் அந்த 2 கைகளுடைய ரூபத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகே, சோ 4 கைகளுடைய ரூபத்தையுமே வந்து ஒரு யோகியால வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா இறுதியில வந்து அவர் வந்து அந்த அந்த மோட்சத்திற்கான அந்த மார்க்கம் வந்து அவர் வந்து சாயுஜ்ய முக்தியா போயிடுறாங்க யோகிகள் கூட. ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்கு உண்டு. ஏன்னா ஆற்றல் மீது அவர்கள் என்னதான் ரூபத்தின் மீது அவர்கள் பக்தி கொண்டாலும் கூட அவர்கள் ஆற்றல் மீது வந்து அதிக பக்தி. ஸோ அதுல போறதுனால அவங்க சாயுஜ்ய முக்தி. இவங்க வந்து வெறுமனே வந்து பிரகாசம், அது ஒண்ணுதான், அவங்களுடைய ஆற்றல் மட்டும்தான். அது வந்து ஃபர்ஸ்ட் லெவல் இல்லையா, பிரம்மன் ரியலைசேஷன். இப்படி ஒன்னொன்னா நம்ம வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் அதை பத்தி தான் சொல்றது இல்லையா? ஆனா இறைவனது நம்ம அதையும் தாண்டி பார்க்கும்போது என்ன இருக்குன்னாக்கா, சாம சுந்தர ரூபம் உண்டு இல்லையா? பகவான் தான் நம்ம அதாவது 16th சாப்டரா லாஸ்ட் ஸ்லோகம், 16th சாப்டரா லாஸ்ட் ஸ்லோகம், அதுல சொல்வார் பகவானே, நானே அந்த பரபிரம்மனும் நானே அப்படின்ட்டு. லாஸ்ட் ஸ்லோகம் இல்ல, இது இல்ல, ஒரு நிமிஷம், இதுவும் கிடையாது, 16 கிடையாது, 14 இருக்கும். Ah, 15th chapter, இது 14th, correct. 14th chapterல லாஸ்ட் ஸ்லோகம். ஓகே, I am the basis of impersonal. உங்களுக்கு தமிழ்ல யார்கிட்ட இருந்தா படிங்க. ஓகே, பிரம்மணோ ஹிரி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்ய அமிர்தஸ்யாவயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகாஸ்யை காந்தி காந்தி ஜயஷ இல்லையா? ஹரே அதாவது கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்க மாதாஜி. இருங்க இந்த ஒன்லி டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிங்க. பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்ய யஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்ய காந்திகஸ்ய ச, மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும். எங்க போயிட்டாங்க? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க, டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிக்க போறோம். இது மட்டும். மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தில் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. பொருளுரை. பொருளுரை வேண்டாம், பொருளுரை வேண்டாம், வெறும் இது மட்டுமே போறோம். அதாவது அருவ பிரம்மனுடைய ஆதாரம் கூட நான் தான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதே கருத்து தான் இந்த இடத்துல நீங்க பார்க்கும் பொழுது இங்க பாத்தீங்கன்னாக்கா, கிருஷ்ணா இஸ் போத் பிரம்ம ஜோதி அண்ட் லோக்கலைஸ்ட் பரமாத்மா இல்லையா? சோ அனைத்திற்கும் ஆதாரம் பகவான் தான் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? பட் இன் பிரம்ம ஜோதி ஆர் பரமாத்மா there is no Krishna or sweet relations with Krishna. ஆனா பிரம்ம ஜோதியிலும் சரி பரமாத்மாவிலுமே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. அந்த 4 தான் வித்தியாசமே. சோ அதாவது ரசங்கள் எதுவுமே இருக்காது. அந்த வித்தியாசம் தான் வந்து நாராயண சொரூபத்திற்கும் பகவான் கிருஷ்ணருடைய சொரூபத்திற்குமே வித்தியாசம். அதுதான் உறவு முறைகள் என்பது உண்டு. ஸோ அந்த இது இந்த 2 இதுலயுமே வராது. எஸ்பெஷலி பிரம்மஜோதியில ஒண்ணுமே ரிலேஷன்ஷிப்பே கிடையாது இல்லையா? ஏன்னா வெறும் பிரகாசத்தை மட்டும் தான் அவங்க வந்து ரியலைஸ் பண்றது. ஸோ அதிகமான ருச்சி வந்து ரசங்கள்ல தான் இருக்கிறது. ஓகே, அப்படின்னா ரிலேஷன்ஷிப் இல்லாம நம்ம ரசங்களை எதிர்பார்க்கவே முடியாது. இப்போ ஒரு அம்மாவும் பையனும் இருக்காங்க, இல்ல குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தாய் மகன்
ஓகே, மகனோ மகளோ யாரோ ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த தாய்க்கு வந்து அன்பு பாராட்டுறது யாராவது சொல்லி கொடுக்குறாங்களா? கண்டிப்பா கிடையாது, இல்லையா? கண்டிப்பா கிடையாது. மேலும் வந்து அந்த குழந்தையோ மழலையோட வந்து அந்த குழந்தை பார்க்கறதுக்கு வந்து அந்த அந்த தாய்க்கு வந்து அழகாகத்தான் இருக்கும். அந்த குழந்தை கருப்பா இருந்தாலும் சரி, சிகப்பா இருந்தாலும் சரி, இல்லை எப்படி இருந்தாலுமே அவளுடைய குழந்தை அவளுக்கு அழகுதான். ஆனா அடுத்தவங்களுடைய கண்ணுக்கு அந்த குழந்தை அழகாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, இல்லையா? அங்க என்ன இருக்கு ஆக்சுவலி? பந்தம், இல்லையா? ஆத்ம பந்தத்தை ஏற்படுத்திக்கிறாங்க குழந்தை மேல. அங்கே ரூபத்திற்கு மகத்துவம் கிடையாது, இல்லையா? நீங்க இந்த இந்த ஒரு இதை வந்து நம்ம ஒரு தாய் பிள்ளை என்னக்கூடிய அந்த இதுல இருந்து நம்ம நோக்கும் பொழுது அங்கே தாய்க்கு பிள்ளை இடத்துல எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது, இல்லையா? பிள்ளையுமே வந்து பிள்ளையாக இருக்கும் பொழுது தாய்கிட்ட எந்த எதிர்பார்ப்புமே கிடையாது. அம்மா அன்பு மட்டும்தான் பண்ணணும்னு நினைப்பாங்க, இல்லையா? அம்மா எப்பவுமே தனக்கு மட்டும்தான் இருக்கணும்னு ஒரு குழந்தை வந்து கேட்கும், இல்லையா? இருக்கா இல்லையா அந்த பொசசிவ்னஸ்? வேற எதுவுமே வந்து அம்மா கிட்ட விலை விலை உயர்ந்த வஸ்துக்கள் எதுவா இருந்தாலும் அந்த குழந்தை பெருசா நினைக்காது. அதே வளர்ந்த குழந்தை அதுக்கப்புறம் ஆஸ்தி மேலதான் அன்பு வைக்கும்னு வச்சுக்கோங்க, அது வேற கதை. ஆனா வளராத இந்த குழந்தை ஒரு வயசு 2 வயசு குழந்தையா இருக்கிற வரைக்குமே நம்ம நோக்கும் பொழுது அங்க என்ன இருக்கு? பரிமாற்றங்கள், இல்லையா? தட் இஸ் கால்ட் ஆஸ் த ரசம், இல்லையா? அதாவது உறவு முறை, இல்லையா? அதை நம்ம பௌதிக தளத்துல எடுத்துட்டு போகும்பொழுது நம்ம வந்து என்ன ஆகுதுனாக்கா தற்காலிகமான இருக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்றோம், அந்த குழந்தையோ இல்ல தாயோ இல்லாமல் போகும்பொழுது இன்னொரு உறவு முறை வந்து பாதிப்புக்குள்ளாகிறது, இல்லையா? ஷாக், மென்டல் ஷாக் சில பேருக்கு. ஸோ இங்கே அதே மாதிரி தான் நாமளும் பாவான்ட்ட வந்து இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். அந்த 4 உறவு முறைகளுமே நம்ம படிக்கிறோம், இல்லையா? சாந்த 5 சாந்த, சாக்கிய, இல்லையா? வாத்சல்ய, மாதுரிய, தாஷ்யம். இப்படி பகவான்கிட்ட வந்து பக்தி தொண்டு, இல்லையா? நேத்து யாரோ சொன்னீங்கல்ல கதை, நேத்தா போன வாரமா யாரும் சொன்னது கதை எனக்கு ஞாபகம் இல்லை. அதாவது ஹனுமனுக்கு வந்து லீவ் கொடுக்கணும்னு நினைச்சாங்க சீதா பிராட்டி அப்படின்னு யாரும் சொன்னாங்க, எனக்கு தெரியல. யாரோ நீங்களே யாரோ சொன்னீங்க, கரெக்ட். அந்த கொட்டாவிய கூட வந்து ஒரு வேலையா பண்ணணும்னு நினைச்சார், இல்லையா? யான் பண்ண பொழுது. அதாவது ஏதோ ஒரு சேவையில வந்து ஹனுமன் வந்து அதாவது ராமபிரானோட சம்பந்தப்பட்டு இருக்கணும்னு நினைச்சார். ஒரு க்ஷணம் கூட பகவானை வந்து விட்டு நீங்கி இருக்கக்கூடாது என்பது ஹனுமனுடைய இது. ஓகே, ஸோ அப்படி நம்ம வந்து இறைவனோட இருக்கக்கூடிய உறவு முறை என்பது அதுதான். அதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட உறவு முறை வந்து பரமாத்மாவிலையோ இல்ல பிரம்ம ஜோதியில கண்டிப்பா கிடைக்காது, இல்லையா? பரமாத்மாவிடத்துல வந்து நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்லை, கடைசியில கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க. ஸோ அதாவது என்ன என்ன மாதிரி மோட்சம் என்பதிலே கன்ஃபியூஷன். திஸ் இஸ் வாட் எக்ஸ்பிளைன் இன் ஐ திங்க் எந்த ஸ்லோகத்துல படிச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனா இதை படிச்சிருக்கேன். ஸோ பாகவதத்துல தான் படிச்சிருக்கேன், இதுல பகவத்கீதையில கிடையாது, பாகவதத்திலேயே படிச்சிருக்கோம் நம்ம. அது உங்களுக்குமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி பகவான் நிலையில தான் நம்ம வந்து அன்பு கொள்ள முடியும். உறவு முறைகளை வந்து எந்த ஒரு குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய அந்த அன்பு பரிமாற்றங்கள்ல பணம் கிடையாது, இல்லையா? அது எந்த வஸ்துமே வலிமையா எதுவுமே வராது, எந்த ஒரு ஆப்புலன்ஸுமே, அதாவது வைபவங்களே அதுல நுழையாது. கேவலம் அன்பு, அவ்வளவுதான், இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம இறைவன்ட்ட பக்தி கொள்ளும் போது, இல்லையா? அந்த பாவத்தை நம்ம வந்து கண்டிப்பா உணரணும். ஓகே, so great Mahatmas like Bhishma Deva realized the different features of Lord Krishna and therefore they worship Lord Krishna knowing him original. அனைத்துமே மூல காரணம் அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது, இல்லையா? பிரம்மனோ பரமாத்மாவோ பகவான் எல்லாமே அவரிடமிருந்து தான் வருகிறது என்பதை தெரிஞ்சுக்கணும். சூத உவாச்ச கிருஷ்ணா ஏவம் பகவதி மனோவாக் திருஷ்டி விருத்திபிஹி ஆத்மன்யாத்மானம் ஆவேஷ்ய ஷோ ஸ்வாஷா உபராமத். சுத்த கோஸ்வாமி சொல்றார், இவ்வாறு என்ன ஆகுறதுனாக்கா இப்படி எல்லாம் எண்ணிக்கொண்டே வந்து பீஷ்ம பிதாமகர் என்ன ஆகிறாரு, பகவானோட வந்து இணைந்து விட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அவருடைய எண்ணங்கள் வந்து இறைவனே எண்ணிக்கொண்டே அவர் அந்த உடலை விட்டு நீங்கினார். ஓகே, இணைந்து விட்டார்னா பிரம்மஜோதியில போய் இணையறது இல்லை, அவருடைய வியாபகங்கள் முழுவதுமே இறைவன் மீது இருந்து கொண்டே அந்த உடலை விட்டு நீங்கினார். ஓகே, ஒரு க்ஷணம் நாம் நினைக்கலாமே அவருடைய மனது, வார்த்தைகள், இல்லையா, செயல்கள், பார்வை, இது எல்லாமே என்ன ஆச்சு கடைசியில
அவர் மீது நிலை பெற்று பார்த்துட்டே இருந்தார் இல்லையா? அவரையே பகவானே பார்த்துட்டே இருந்தார். மனதெல்லாம் பகவானே எண்ணிக்கொண்டிருந்தார் இல்லையா? அவருடைய செயல்படும் மனசு செயல்பட்டு பிசிக்கலி, அதாவது உடல் ரீதியா அவர் செயல்படல. சூக்ஷ்ம நிலையிலிருந்து அவரை வந்து அவருடைய வியாபகங்கள் மூலியமாக அவர் செயல்பட்டு கொண்டிருந்தார் இல்லையா? வார்த்தைகளால வந்து மனசளவுல அவர் வந்து பேசிட்டு இருந்தார். இது எத்தனையுமே என்னாச்சு, ஒரு க்ஷணம் அமைதி அடைந்தது. அப்புறம் அவருடைய சுவாசமும் நின்று விட்டது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் வந்து அப்சர்ப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பேசிவா இருக்க ரெண்டு, நம்ம இங்கிலீஷ்ல வந்து பேசிவ் அண்ட் ஆக்டிவ் இல்லையா? ஆக்டிவ்னா டைரக்ட், பேசிவ்னா இன்டைரக்ட் இல்லையா? அந்த ஒரு நிலை, அதாவது செயல்படும் தன்மை வெளியில தெரியாது, இன்டர்னலா வந்து ஆழ்நிலையில நடக்கக்கூடிய ஒன்று அப்சர்ப்ஷன் சொல்லுவாங்க. பீஷ்மதேவா வந்து இந்த உடலை விட்ட பிறகு நீர்விகல்ப சமாதி, ஏன்னா அவர் வந்து தன்னையே வந்து இறைவனுடைய வியாபகங்களில் வந்து அதுல போய் இணைந்து விட்டார். அவருடைய மனசு எல்லாமே இறைவனை பற்றியானது. அந்த வியாபகங்களோடு கொண்டு அவர் அந்த உடலை விட்டு பிரிந்தார். ஒரு இதுமே அவர் நினைச்சு பார்த்தது இத்தனையுமே இல்லையா? 4-5 ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா? எல்லாத்தையுமே அந்த அந்த மகாபாரத போர்ல நிகழ்ந்த நிகழ்வுகள் இது எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து ஒரு முறை வந்து ரீகலெக்ட் பண்றார். ஆனா அந்த மாதிரி நம்ம மரணிக்கும் பொழுது வந்து அப்படி ஒரு வியாபகங்கள் வர்றது வந்து ரொம்ப ரொம்ப அரிதான ஒன்று இல்லையா? சோ நமக்கு இருக்கக்கூடிய, அதாவது குலசேகர ஆழ்வார் சொன்ன மாதிரி இந்த வாதம் பித்தம் கபத்தினால நம்ம தொண்டையை அடைச்சிட்டு அவருடைய நாமத்தையே சொல்ற அளவுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுதுன்னா இல்லையா? அப்படி ஒரு நிலையில தான் நம்ம அம்பு படுக்கையில படுத்துட்டு அவரு இந்த மாதிரி செய்தார். அப்ப அதுல இருந்து நம்ம பிரேம மத்தது என்ன நினைக்கணும், நம்ம அவரை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது இல்லையா? சோ நமக்கு இந்த பக்கம் வந்து பாத்துக்கிறதுக்கு வந்து உறவு முறைகள் இருக்காங்க இல்லையா? நமக்கு உங்களுக்கு மகள் இருக்காங்க, எனக்கு இப்ப என்னுடைய கணவர் இருக்காரு, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே இல்லையா? நமக்கு எல்லாருக்குமே யாரோ ஒருத்தர் பிசிக்கலி இருக்காங்க பாத்துக்கிறதுக்கு. ஸோ பீஷ்ம பிதாமகருக்கு யாருமே கிடையாது. அங்க அம்பு படைக்கல வந்து 10வது நாள் போர்ல வந்து அம்பு படைக்கல படுத்த பிதாமகர் வந்து போர் முடிந்து யுதிஷ்டர் வந்து அரசனாக மணிமுடுகம் சூட்டி அதன் பிறகு அவர்கிட்ட வந்து அரசாள்வதற்கான இதெல்லாமே வந்து கேட்டுண்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து உத்திராயணம் தொடங்கும் போதுதான் அவர் பிராணனை விட்டார். ஆக்சுவலி போர் வந்து இந்த மார்கழி மாசத்துலதான் தொடங்கினது இல்லையா? ஸோ அது எப்போ தொடங்கினது, சுக்லபட்சமா கிருஷ்ணபட்சமா எனக்கு தெரியாது. அந்த ஒரு பர்டிகுலர் டேல, அதாவது கிருத்திகை ரோகிணி கலந்த நாட்கள் என்று ஒன்று சொல்லப்படுறது. அந்த மாதிரி ஒரு நிலையில தான் தொடங்கினது அப்படின்றது வந்து சொல்லப்படுது. அப்படி தொடங்கின அந்த போர் வந்து இப்ப இந்த மக்கர சங்கராந்தி உத்தராயணம் காலம் வருது இல்லையா? அந்த காலகட்டங்கள்ல தான் அவர் வந்து உயிர் நீத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, ஸோ அப்படின்னா அவரை விரும்பும் நேரத்தில் அவர் உடலை விடக்கூடிய அந்த ஒரு வரத்தையும் அவர் பெற்றிருந்தார். பிகாஸ் ஆஃப் ஹிஸ் சாக்ரிஃபைஸ் இல்லையா? அவருடைய தந்தை கொடுத்த வரம் எங்கேயாவது நடக்குதா இந்த காலத்துல? ஆனா அப்படிப்பட்ட ஒரு தந்தை, அப்படிப்பட்ட காலத்துல அவர் வாழ்ந்தார். ஸோ அப்ப நாம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ நவவித பக்திஸ்ல நம்ம வந்து எத்தனை பண்ண முடியும், அதாவது கேட்கும் திறனை நம்ம அதிகரிக்கணும். ஐ திங்க் நேற்று ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல ஷீலா பிரபுபாதர் சொன்னது நிஜமாவே தலையில அடிச்ச மாதிரி இருக்கு. அதாவது நம்ம பாகவதம் கேட்கும் பொழுது நம்முடைய செவி மடுத்து கேட்கணும். அதாவது நம்ம அதுல ஈடுபாடு கொண்டு கேட்கணும் இல்லையா? காது மாத்திரம் கிடையாது, மனசையுமே அது லயித்து கொண்டு கேட்கணும் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இல்லைன்னா அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. அப்படி கேட்கலன்னா அது பிரயோஜனமே கிடையாது. இட் இஸ் ஆஸ் குட் ஆஸ் நம்ம வந்து இட் இஸ் வி ஆர் டூயிங் அ சேவா அபராதம். ஓகே, அதனால நம்ம அதை வந்து நம்ம பண்ணும்பொழுது உதாசீனமாக நம்ம இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வேற எந்த செயலாவது நம்ம காலையில கேட்கறதுக்கு முடியாத தருணத்துல இருந்தாலும் நம்ம வியாபகங்கள் முழுவதுமே அதை வந்து செவிமடுத்து கேட்கக்கூடிய அந்த மனச பக்குவத்தை மட்டும் எடுத்துட்டு போகணும். ஓகே, ரொம்ப முக்கியம். இங்க சவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் இல்லையா? ஸ்மரணம் விஷ்ணு, அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனம் வந்தனம் தாட்சியம் இல்லையா? சாக்கியம் பாதசேவனம் ஆத்ம நிவேதனம் இத்தனையுமே சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணுத்துல நம்ம வந்து பக்குவம் அடைஞ்சா கூட நம்ம வந்து பகவான திருவடிகளை கண்டிப்பாக சேர முடியும். பாகவதமும் பகவத்கீதையும் நம்ம யாரெல்லாம் வாசிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா பக்குவத்தை வந்து பகவான் கொடுப்பார். ஆனா அதை ஈடுபாடு கொண்டு செய்யும். அது ஒன்னும் டபுள் அண்டர்லைன், இன்னட்டென்டிவா பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ இந்த யூனிக் சுச்சுவேஷன் அட் பீஷ்ம தேவாஸ் டெத் ஆஃப் டைம் கேன் பி அட்டைன்டு. அது மாதிரி
எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படின்னா மரணிக்கும் பொழுது இறைவனை எண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து பகவான் கண்டிப்பா கொடுப்பார். ஓகே. ஆனா நாம எப்பொழுதும் அவருடைய தொண்டுல நாம ஈடுபட்டு கொண்டு இருக்கும் பொழுது இல்லையா. ஸோ ஒவ்வொரு மனிதனும் இல்லையா ஒரு நாள் நம்ம மரணிக்கும். அது விலங்கா இருக்கலாம், எதுவா செடி கொடியா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். எந்த ஜீவனுமே ஒரு நாள் மரணிக்க வேண்டியதுதான் இல்லையா. ஆனா அவர்கள் மரணிக்கும் பொழுது பீஷ்மதேவர் எவ்வாறு பக்குவத்தை அடைந்தாரோ அது போல அவர்களுமே வந்து அடையணும். ஸோ ஆனா இது வந்து விலங்குகளுக்கு இருக்காது, மனிதர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அதுதான் வந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். அதனாலதான் மனித உருவத்துல தான் நம்மளால வந்து பீஷ்மதேவரை போன்று மோட்சத்திற்கான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்திக்க முடியும். சம்பதாயாமானம் ஆக்ஞயா பீஷ்மம் பிரம்மணி நிஷ்கலே சர்வே பபூவுஸ்தோ தே துஷ்ணிம் வாயாம்ஸ்வதினாத்யயே. ஸோ இவ்வாறு வந்து பகவானோட வந்து அதாவது அவருடைய வியாபகங்கள்ல தன்னை ஆழ்த்தி, அதாவது பீஷ்மதேவர் அந்த உடலை விட்டு பிரிந்த பிறகு எல்லாம் ஆல் present there became silent like birds at the end of the day இல்லையா. அதாவது சாயங்காலத்துல வந்து பறவைகள் எல்லாமே தன்னுடைய கூடு சேர்ந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அமைதியா அடைஞ்சிரும். காலையில தான் நீங்க பாத்தீங்கன்னா சப்தம் ஏற்படும். ஒரு நம்ம வீட்டு பக்கத்துலயே ஒரு மரத்துல கூடு கட்டியிருந்தா அங்க கிரிக் கிரிக் கிரிக்னு காலையில வந்து சவுண்ட் வரும். அதே சந்தியா காலத்துல வந்து சேர்ந்த பிறகு அமைதியா இருக்கும். அது போன்ற ஒரு அமைதி இருந்ததாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே. இங்க மீண்டும் வந்து கர்மிகள், ஞானிகள், யோகிகள், பக்தர்கள் இந்த ஒரு டெஃபினிஷன் தான் இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஞானி வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவர் என்று ஏன் சொல்லப்படுகின்ற என்றால் அவங்க ஜிக்னாசு பண்றதுனால, கேள்வி உடையராக இருப்பதால இல்லையா. ஸோ ஒருத்தர் வந்து பகவானுடைய அந்த அன்லிமிட்டெட் எட்டர்னிட்டி ஆஃப் த அந்த ஒரு இதுல வந்து அந்த பக்தியில வந்து யார் ஒருத்தர் இணையணும்னு நினைக்கிறாங்களோ இல்லையா, மீன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானுடைய திருநாட்டை வந்து சேர்கிறார்கள் என்று அர்த்தம். நாம் எல்லாருமே அவருடைய பின்ன பகுதிகள் தான். நாம் அவருக்கு எப்பொழுதுமே தொண்டு செய்பவர்கள் தான். மேலும் நாம லார்ட் இஸ் சர்வ்டு, நம்மளால நாம் எல்லாருமே அவருக்கு தொண்டு புரியக்கூடியவர்கள். as the complete mission is served by its part and parcel. இப்போ ஒரு எந்திரம் இருக்குன்னா அதுல வந்து பட்டன் ஆன் பண்றது ஒரு பாகம் இல்லையா, அதுல வந்து ஒரு பெல்ட் ரன் பண்றது ஒரு பாகம். இப்ப நம்ம வந்து மாவு அடிக்கக்கூடிய மிஷினுக்கு போனோம்னா அந்த பெல்ட்டை போட்டு வரோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டார்டர் ஒரு பாகம், அதுக்கப்புறம் பட்டனை அழுத்துறது ஒரு பாகம். அழுத்தின உடனே இந்த மிஷின் வந்து சப்தம் ரன் பண்ணும் இல்லையா, என்ஜின் ரன் ஆகும். அதுக்கப்புறம் அதுக்கு உள்ள வந்து நம்ம ஐட்டம் போடும்போது அதுக்கப்புறம் இவங்க சைட்ல இருந்து அதை வந்து ஒரு பதமா வந்து உருட்டி அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து பவுடர் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா. இதுல அது போலதான் இந்த ஜீவன்களுமே பகவான் வந்து நாம் அதாவது பரமாத்மாவா இருக்கும் பட்சத்துல நாம எல்லாருமே அவருடைய விண்ணப்பம் நித்தியத்தன்மையில் நாம் எல்லாருமே ஒன்றானவர்கள் இல்லையா. ஆனா நாம இந்த பௌதிக சக்தியில வந்து விழுந்து நாம் என்ன ஆகிறோம், இந்த பௌதிக ஆற்றல்ல வந்து விழுந்து நாம மறந்து விடுகின்றோம் இல்லையா. அதனால இந்த இயற்கையோட நம்ம ஒன்றி இந்த செயல்களை நாம் ஈடுபடுறோம். இங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகள் தான் மெயின்மையானது அப்படின்னு நினைச்சுண்டு இல்லையா. அதுதான் நமக்கு வந்து இருக்கக்கூடிய அது ஒண்ணுதான் நம்முடைய கடமை என்று எண்ணிக்கொண்டு நம்ம செயல்படுறோம் இல்லையா. பக்தி தொண்டு என்பது வர்றது கிடையாது. ஆனா யார் ஒருத்தர் வந்து ஜிக்னாசு பண்றாங்களோ இல்லையா, யார் ஒருத்தர் தான் யார் என்பதை வந்து உணர ஆரம்பிக்கிறாங்களோ இல்லையா, அனைத்துமே அந்த எம்பெருமான் தான் என்பதை வந்து யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க வந்து பக்தி தொண்டின் மூலியமாக மீண்டும் இறைவனை வந்து உணர்வதற்கான அந்த ஒரு மார்க்கத்தை அவர்கள் தேடிக்கொள்கிறார்கள் பக்தர்கள். அவ்வாறு அவர்கள் பிற்காலத்துல வந்து வைகுண்டங்களை போய் அடைகிறார்கள். ஸோ இம்பர்சனலிஸ்ட் வந்து ஞானிகள் எல்லாமே பிரம்ம ஜோதிர்ல வந்து கலக்குறாங்க இல்லையா. ஏன்னா அதுவுமே அன்லிமிட்டெட் ஸ்கை தானே, அங்கே அந்த பிரகாசம். ஸோ அதுல போய் இருக்காங்க. பீஷ்மதேவா வந்து ஒரு தூய பக்தர், அவர் வந்து ஒரு வைகுண்டம் வந்து சேர்ந்தார். ஸோ இதெல்லாம் பார்த்தசாரதி predominant and over the unconditional living were constantly engaged in the service of the Lord. அங்க எல்லாருமே வந்து காலம் நேரம் காலம் மற்றும் வந்து அதாவது அப்பாற்பட்ட நிலையில் இருந்து கொண்டு ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு எல்லாருமே தேர் ஆல் என்கேஜ்டு இல்லையா பகவானுக்கு தொண்டு புரிவதற்கு. ஸோ நெவர் ஃபர்காட் த லார்ட்ஸ் டிரான்ஸ்ஜெண்டன்ட் ஃபீச்சர். பார்த்தசாரதி அவர் மறக்கவே இல்லை. அதை தான் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. இந்த உலக தட் இஸ் த ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு உணர்வு கொண்டு நீங்க வேண்டும் என்பது. இதெல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம்னா
நாமளும் இதெல்லாம் எண்ணி எண்ணி அசை போடக்கூடிய அந்த பழக்கத்தை நாம கொண்டு வந்தோம்னா நம்முடைய கடின காலத்துல கூட அதை நினைவு கூறக்கூடிய அந்த பிராப்தம் வந்து நமக்கு கிடைக்கும். எதை நாம வந்து அதிகமாக எண்ணுகின்றோமோ அதை வந்து சாமானியமா எண்ணக்கூடிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். எல்லாமே பிராக்டிஸ் தான். நம்ம இப்ப பிராக்டிஸ் பண்ணாதான் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே பிரேமமத்தஜி, ஸோ நீங்க எக்ஸாம் எழுதலன்னு வருத்தப்படுறீங்க இல்லையா? நாம எல்லாருமே சேர்ந்து ஒரு எக்ஸாம் எழுதி ஆகணும் கடைசி கட்டத்துல. ஓகே, அதனால நீங்க என்ன பண்ணணும்னாக்கா டெய்லி பகவானை பத்தி நினைங்கோ. ஓகே, உங்களால முடிஞ்சதை செய்யுங்கோ, சேவை பண்ணுங்கோ. ஓகே, நீங்க படிக்கிறதே ஒரு சேவை தான். ஓகே, எவ்ரிதிங் இஸ் சேவா. நினைக்கிறது ஒரு சேவை தான். எப்பொழுதுமே அவரை எண்ணக்கூடிய அந்த மனசை பெறுங்கோ. இதெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு அன்றாட உங்களுக்கு பயிற்சி இல்லையா? உங்களுக்கு மாத்திரம் கிடையாது, எனக்கும் சேர்த்து எல்லாருக்குமே சேர்த்து தான். இதெல்லாம் நம்ம இப்ப இருந்து பயிற்சி பண்ணோம்னா தான் நாம இந்த உடலை விட்டு நீங்கும் பொழுது கண்டிப்பா பகவானை எண்ணக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறுவோம். இப்ப நாம நினைக்கலன்னா கடைசியில நம்ம அவரை எண்ணவே முடியாது இல்லையா? அதனால எதை நாம் அதிகமாக வியாபகங்களாக ஏற்றுக்கொள்கின்றோமோ அந்த ஒரு நிலையை கண்டிப்பா நாம் அடையும். இது நான் சொல்லல, பகவத்கீதையிலே சொல்லப்பட்ட இல்லையா? சோ அதை நாம வந்து ஃபாலோ பண்ணி, இதை பகவானே சொல்லியிருக்கார். ஸோ மரணத்தை விடும் தருவாயில வந்து நாம் எதை எண்ணுகின்றோமோ அதுவாகவே நாம வந்து ஆகின்றோம். ஸோ மரணிக்கும் பொழுது இறைவனை எண்ணக்கூடும், இறைவனுடைய திருவடிகள் அதை பற்றி எண்ணிக்கொண்டே நாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவருடைய திருநாட்டை நாம போய் சேர்க்கிறோம். ஓகே, நமக்கு பிடிச்சது அவ்வளவுதான். அந்த அளவுக்காவது நம்ம வந்து நம்மள நாம தயார்படுத்திக்கணும். ஓகே, தத்ர துந்து பையோ நேதுர் தேவமானவ. அதனால எதை கண்டுமே உங்களுக்கு ஏன் இதை சொல்றேன்னா, இது படிக்க முடியலையே, அதை செய்ய முடியலையேன்ற ஆதங்கமே எதுவுமே வச்சுக்காதுங்க. ஓகே, எல்லாருக்குமே அவ்வளவுதான். ஸோ எவ்ரி ஒன், ஈவன் பத்மா மாதாஜி ஆல்சோ ஹேவிங் லிமிடேஷன்ஸ் இல்லையா? புஷ்பா மாதாஜி ஆல்சோ ஹேவிங் லிமிடேஷன். வை, உங்க 3 பேருக்கு எனக்கும் கூட நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல என்ன முடியறதோ நம்ம செய்யலாம். கிடைச்சதை வந்து திருப்தி கொண்டு நம்ம செய்து கொண்டே போகலாம். ஓகே, கண்டிப்பா பகவான் நம்மளோடயே இருப்பார். ஓகே, அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் நம்ம என்னைக்கு விட்டுறக்கூடாது. We should have a strong faith. சசம்சுஹு சாத்வதோ ராஜ்ஞம் கத்பேதுஹு புஷ்ப விருஷ்டயாக. அதனால அந்த நிகழ்வு நிகழ்ந்த பிறகு மேல இருந்த விண்ணவர்கள் எல்லாருமே வந்து அங்க மேல இருந்து புஷ்ப மழையை வந்து பொழிஞ்சாங்க. ஏன்னா பீயிங் மகாஜன் இல்லையா? ஸோ பெரிய அவருக்கு ஒரு மரியாதை என்பது கொடுக்கணும் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய பறைகள் இது எல்லாமே வந்து அங்க இருந்தவங்க எல்லாருமே சாற்றினார்கள். ஸோ ரெஸ்பெக்டட். விஷ்ணுதேவா மனிதர்களாலும் மதிக்கப்பட்டார், தேவர்களாலுமே மதிக்கப்பட்டார் இல்லையா? ஸோ தி ஹியூமன் பீயிங்ஸ், சிமிலர் பிளானட்ஸ், புவர் குரூப்ஸ், சுவர், இந்த மாதிரி எல்லாருமே வந்து பீஷ்மதேவருக்கு தெரியும் ஒரு மகாஜனா என்று இல்லையா? ஸோ மகாஜனாஸ் யார்? எல்லாருமே, அதாவது பிரம்மா, நாரதா, சிவன், இவர் எல்லாருமே வந்து மகாஜன். அதாவது 4 குமாரர்கள் இல்லையா? இவங்க எல்லாருமே மகாஜன்ல வரக்கூடியவங்க தான். ஸோ அந்த மாதிரி இவர் வந்து எல்லாருக்குமே தெரிந்தது ஒன்றுதான். அதனால பீஷ்மதேவருடைய மரணம் வந்து தெரிந்த பிறகு அவர்கள் எல்லோருமே வந்து அவருக்கான இறுதி மரியாதைகளையும் இல்லையா புகழாரங்களையுமே வந்து இவ்வாறு சூட்டினார்கள் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். The body of Bhishmadeva lost its material effects due to being surcharged with spiritual realization. அதாவது பௌதிக, இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி நிலை நாமளே வாழும் காலத்துல அடைய வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. ஓகே, நம்ம வாழும் பொழுதே இந்த பௌதிக உடலை பௌதிக உடலாகவே வச்சிருக்க கூடாது. ஆன்மீக தளத்திற்கு எடுத்து செல்லணும்னா நம்முடைய எண்ண ஓட்டங்கள், செயல்படும் தன்மை அனைத்துமே வந்து ஆன்மீக தளத்துக்கு எடுத்துட்டு போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த ஹிருதயம் தூய்மை அடையும் பொழுது இந்த புலன்கள், உடல் எல்லாமே வந்து தெய்வீக நிலையை அடையும். ஓகே, அப்படின்னா பார்க்கறதுக்கு எல்லாருமே வந்து பௌதிகமா தான் இருக்கும், ஆனா உண்மையிலே அது தெய்வீக நிலையை காணும் என்று சொல்லப்படுகிறது. That the body was spiritualized when iron rod, அதாவது நம்ம வந்து ஒரு இரும்பு நம்ம வந்து காய்ச்சணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ காய்ச்சும் போது அது கலர் வந்து எப்படி இருக்கும்? நெருப்பு போல சிகப்பாயிடும். அப்போ நெருப்புக்கும் அந்த இரும்பு கம்பி அந்த சூடா அந்த தகதகான்னு அந்த நெருப்புல தெரியும் பொழுது அந்த நெருப்புக்கும் அந்த இரும்பு கம்பியினுடைய சிகப்புக்கும் எந்த வித்தியாசமே இருக்காது. அது போலதான் என்று நாம் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நல்ல அழகான ஊமைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் செரிமனிஸ் ஆர் அப்சர்வ்ட் ஃபார் சச் ஸ்பிரிச்சுவல் பாடிஸ் இல்லையா? அதாவது அவங்களுக்கான அந்த இதெல்லாமே வந்து மரியாதைகள் இதெல்லாமே வந்து
அவங்க வந்து செஞ்சாங்க. இதெல்லாமே வந்து செய்யக்கூடிய ஒன்று தான். ஒரு நல்ல மகாத்மா வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டுனீங்கன்னா அவங்களுக்கான மரியாதைகள், அதன் பிறகு அவர்கள் செய்ய வேண்டியது எல்லாமே வந்து மிக மிக மரியாதை கலந்து செயல்படுத்தப்படும். அது மாதிரிதான் பீஷ்ம பிதாமருக்கு ஜெயந்தி. ஜெயந்தி என்பது பகவானுக்கு ஒருத்தருக்கு தான் ஜெயந்தி. ஓகே, வேற யாருக்கும் ஜெயந்தி கிடையாது, நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? கிருஷ்ண ஜெயந்தி. ஓகே, அந்த அந்த ஒண்ணு மட்டும்தான் வந்து சொல்லப்படும், வேற யாருக்குமே கிடையாது. ஆக்சுவலி மிச்சம் எல்லாமே வந்து ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் தான். பீஷ்மா வந்து ஒரு ஒரு யூனிக்கான, அதாவது ஒரு பக்தர் ஆக்சுவலி இல்லையா? அவரை போல யாரும் கிடையாது. அதனால அவருடைய பகவானை அடையிறது கூட அதுவுமே வந்து ஒரு தனிப்பட்ட நிலையில வந்து அடைந்தார் என்று சொல்லப்படும். அவரை மாதிரி வந்து யாருக்குமே அந்த மாதிரி பிராப்தம் இல்லை இல்லையா? மரணிக்கும் தருவாயில் பகவானை நேரடியாக சேவித்து அவரை பற்றியான செயல்கள் எல்லாமே ஆழ் மனசுல பதிய வைத்து இல்லையா, மனது, உடல் இல்லையா, வார்த்தை, இது எல்லாமே செயல்படும் எல்லாத்தையுமே அவர் மீது நிலைப்படுத்தி போக்கஸ்டா செய்தது வந்து பீஷ்ம பிதாமகர் ஒருத்தர் தான். ஓகே, அவருக்கு கிடைத்தது அந்த ஒரு மரணம் வந்து மிகவும் மேன்மையானது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். தஷ்ய நிரஹார நாதினி சம்பிரேதஸ்ய பார்கவா யுதிஷ்டிரா காராயித்வா முகூர்த்தம் துகிதோ அபவத். அப்போ சௌனக்க ரிஷி வந்து சொல்றார், என்ன சொல்றாரு? ஓ சௌனக்கா, இப்போ வந்து இது சூத கோஸ்வாமி சௌனக்க ரிஷிகளுக்கு சொல்றது. ஆஃப்டர் பர்ஃபார்மிங் ஃபைனல் ரிச்சுவல்ஸ், அதாவது யாரு? யுதிஷ்ட மகாராஜா. ஸோ அவரும் வந்து அவருமே வந்து துக்கத்தால் வந்து ஆழ்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அவர் வந்து பீஷ்ம பிதாமகர் வந்து வெறுமனே தாத்தா மாத்திரம் கிடையாது, சிறந்த தத்துவவாதி. பாண்டவர்களுக்கு அவரே தாய், தந்தை எல்லாமே இல்லையா? ஏன்னா பாண்டு மன்னர் வந்து அவர்கள் எல்லாம் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுதே மரணிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு ஏற்பட்டது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வந்து இவர்கள் வந்து தாய் குந்தியால மட்டுமே வளர்க்கப்பட்டவங்க இல்லையா? ஸோ குந்தி தேவியினுடைய இது நம்ம குந்தி பிரயஸ்லயுமே நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த சாப்டர்லயுமே. ஸோ வளர்ந்த பிள்ளைகளாலுமே குந்தி தேவிக்கு மிகவும் சங்கடங்கள் ஏற்பட்டது இல்லையா? அது எல்லாமே இந்த இடத்துல நினைவு கூறப்படுகிறது மீண்டும். அதனால எப்பொழுதுமே இந்த துரியோதனனுடைய தரப்புல இருந்து சங்கடங்கள் வந்தாலுமே இவர்களை எப்பொழுதுமே ரட்சித்து காத்தது யாருன்னாக்கா பீஷ்ம பிதாமகர். ஸோ துரியோதனன் வந்து பீஷ்ம பிதாமகர் இருக்கிறார் என்ற ஒரு பயத்தினாலதான் வந்து அவன் வந்து ஓரளவுக்காவது, அதாவது அவன் செய்த செயல்கள் எல்லாமே அக்கிரமக்காரர்கள் செய்த செயல்கள் தான், ஆனாலும் அதையுமே ஓரளவுக்கு அவனால லிமிட் பண்ண முடிஞ்சது. எதனாலனாக்கா பீஷ்ம பிதாமகருடைய அனுகிரகம் வந்து இவங்களுக்கு உண்டு, பிளெஸிங்ஸ் இவங்களுக்கு உண்டு என்பது அவனுக்கு தெரியும் இல்லையா? ஏன் இந்த போர்ல கூட வந்து இவர்கள் தான் வெற்றி கொள்ளணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையுமே பாண்டவர்களுக்கு தான் அளித்தார் அவர். யாருக்கு? துரியோதனனுக்கு அளிக்கவே இல்லை அவர் இல்லையா? ஸோ அதுல இருந்து என்ன தெரியும்? டைட் வெரி ஹாப்பிலி. அதாவது அவருக்கு எப்போ யுதிஷ்டன் வந்து அரியணையில் அமர்வார் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருந்தார் இல்லையா? அதை பார்த்த பிறகுதான் தான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்குவேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு இருந்தார். அங்கே அரச உடையில எல்லாம் வந்த பிறகு அவங்களை பார்த்து ஆனந்தப்பட்டார் இல்லையா, மரணிக்கிறதுக்கு முன்னாடி. அதையெல்லாம் மீண்டும் இந்த இடத்துல நிறைவு கூறப்படுகிறது. மேலும் as a devotee of the Lord, he knew that the Lord devotee cannot be vanquished at any time. ஸோ பகவானுடைய பக்தர்கள் எப்பொழுதுமே அழிவடையது கிடையாது. So Yudhishthir was quite aware of all these good wishes of Bhishma Deva, and therefore he must have feeling great separation இல்லையா? ஸோ ஒரு பெரிய பிரிவை வந்து அவர் வந்து உணர்ந்து கொண்டிருந்தார் இல்லையா? அதாவது பிரிவினுடைய வேதனை என்பது அவருக்கு இருந்தது. எல்லாமே முடிஞ்ச பிறகு, ஆல்தோ பீஷ்ம தேவா வந்து ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு ஆத்மா இல்லையா? சின்ஸ் பீஷ்ம தேவா வாஸ் வித்தவுட் இஷ்யூ த எல்டஸ்ட் இல்லையா, கிராண்ட்சன், ரைட்ஃபுல் பர்சன் டு பர்ஃபார்ம் திஸ் செரமனி. அதனால வந்து யுதிஷ்ட மகாராஜ் தான் வந்து கடைசி மரியாதைகளை செய்தார் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. துஷ்டுர் முனைய ஹிருஸ்தாக கிருஷ்ணம் தத்புய நாமபிஹி ததஸ்தே கிருஷ்ண ஹிருதயா ஸ்வாஸ்மரான் பிரயுகா புனக. அதன் பிறகு அங்க இருக்கக்கூடிய குழுமி இருந்த எல்லாருமே இல்லையா, அவர்களுமே இறுதி மரியாதைகள் எல்லாமே வேத மந்திரங்கள் எல்லாம் உச்சாடனம் பண்ணி, என் வியாசதேவரும் இருந்தார் அந்த இடத்துல இல்லையா? ஸோ ஹீ இஸ் த காட் பிரதர் யாருக்கு? பீஷ்ம தேவருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவர் இருந்து எல்லாருமே அவங்கவுங்களோட வீட்டுக்கு போய் திரும்பினார்கள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ
இந்த பக்தர்கள், பகவானுடைய பக்தர்கள் எப்பொழுதுமே பகவானுடைய ஹிருதயத்துல இருப்பாங்க. அதே மாதிரி பகவான் பக்தர்கள் ஹிருதயத்துல வந்து எப்பொழுதுமே பகவான் இருப்பார். ஏன்னா பகவான் இருக்கிறது வந்து பக்தர்கள் உணர்கிறார்கள் இல்லையா? அதே மாதிரி அவர்களுக்காக பகவான் இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாருமே தன்னிடத்திலேயே அவர் வந்து தன்னுடைய ஹிருதயத்திலேயே அவர் வந்து அவரால் ஏந்த முடியும் இல்லையா? இதுதான் ஒரு ஆனந்தமான ஒரு உறவு முறை பக்தனுக்கும் பகவானுக்கும் இடையில. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கலங்கமற்ற ஒரு அன்பு, இதெல்லாமே வந்து இந்த உறவு முறைகள். நான் அப்பயே உங்களுக்கு சொன்ன மாதிரி பிறந்த குழந்தை வந்து ஒரு 2 வயது குழந்தைக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னாக்கா தாயினுடைய அன்புமே வந்து எந்த தாயினுடைய அன்பு வந்து கடைசி வரைக்குமே எதுவுமே எதிர்பார்க்காது. அது வேற. ஆனா அந்த குழந்தை வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாத்து பாதுகாத்து பார்க்கக்கூடிய அந்த பரிவு, அன்பு இதெல்லாமே தாயிடத்துல உண்டு. குழந்தையுமே தாய் மட்டும் தான் நம்பும், வேற யாருமே நம்பாது. இதையும் நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? சில குழந்தைங்க தான் எல்லார்கிட்டயுமே போகும். நிறைய குழந்தைங்க வந்து அம்மா மடி விட்டு இறங்காது, அம்மா இடுப்பு விட்டு இறங்காது இல்லையா? அப்படின்னா அம்மா தான் ப்ரொடெக்ட் பண்ணுவா நம்மள அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த குழந்தைக்கு பேச தெரியலனாலும் அந்த உணர்வு உண்டு இல்லையா? அதே போன்றதுதான் நம்ம பக்தனும் பகவானுக்கு இருக்கக்கூடிய உறவு முறை. பகவான் மட்டும் தான் நம்மளை காப்பாத்துவாரு அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியது. ஸோ therefore மேலும் ஃபார் ஆர்டினரி லிவிங் பீயிங்ஸ், அதாவது இந்த இயற்கை சட்டத்திட்டங்கள் பிரகாரம் அவங்களுக்கு வந்து கர்ம விளைவுகள் இதெல்லாமே வந்து ஏற்படும். பட் இஸ் ஆல்வேஸ் ஆங்ஷியஸ் அபவுட் டு புட் இஸ் டிவோட்டிஸ் ஆன் த ரைட் பாத். பகவான் வந்து தன்னுடைய பக்தர்களை வந்து நல்ல மார்க்கத்துல வந்து வழி நடத்துறதுக்கு அவர் எப்பவுமே வந்து, ஏன்னா அவர் மேலதானே எல்லாமே விழுந்திருக்கு. ஒரு பக்தன் வந்து பகவானத்தை சரணாகதி அடைந்து விட்டா அடுத்தது வந்து என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாமே வந்து கண்டிப்பா நடக்கும். அவன் முயற்சி மட்டும் தான் செய்யும் இல்லையா? இப்போ முன்னாடிலாம் நான் ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பேன், நான் என்னுடைய மகளுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்ற ஒரு வருத்தம்லாம் நிறையவே இருந்தது. இப்பெல்லாம் அந்த வருத்தமே இல்லை. ஏன்னா நம்ம யாரை நம்புறோமோ அப்போ அவர் கண்டிப்பாக வழி நடத்துவார் இல்லையா? நம்ம வெறுமனே செயல்படுத்தலாம் போரும். எப்போ திருமணம் ஆகணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் இல்லையா? ஸோ நம்ம அதன் பின்னாடியே நம்ம ஓடிட்டே இருந்தா கூட எதுவுமே நடக்க போறது கிடையாது. ஸோ நம்ம முயற்சி மட்டும் செய்யலாம். எந்தெந்த வாய்ப்புகள் இருக்கோ அது எல்லாமே நம்ம முயற்சி பண்ணலாம். ஆனா இறுதி வந்து எப்போ பகவான் நடத்தி வைப்பாரோ இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் பௌதிகத்துல நம்ம இதை எண்ணவே கூடாது ஆஸ் அ பக்தரா. பட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் உங்களுக்கு இதை நான் சொல்றேன். ஸோ ஒரு உதாரணத்திற்கு வந்து, ஏன்னா இது வந்து என்னுடைய பொறுப்பு இல்லையா? ஸோ ஒரு தாயாக நான் வந்து ஆற்ற வேண்டிய ஒரு கடமையும் கூட. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல முன்னாடிலாம் ரொம்ப வருத்தப்படுவேன். இப்பெல்லாம் வருத்தப்படுறது இல்லை. ஏன்னா என்ன முயற்சி செய்தாலும் எப்பொழுது என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும் இல்லையா? அது எதுவாயினும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை மட்டும்தான் நம்ம டெய்லி 4 வாட்டி படிக்கிறோம். அது ஒரு வாட்டியாவது நம்ம மனசுல வந்து பதிய வைக்கணும் இல்லையா? அதற்காக இதை நான் திரும்பி திரும்பி என் மனசுல சொல்லிக்கிறது ஆக்சுவலி. அதனால பகவான் கண்டிப்பா இப்ப எனக்கு இல்ல அந்த ஆங்ஷியஸ் இல்லையா? எனக்கு அந்த பயம் இல்லை. ஸோ எப்போ என் பொண்ணு கல்யாணம் ஆகுன்ற பயமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இறைவன் இருக்கிறாருன்றது நிறைய விஷயங்களை நமக்குள்ளேயே வந்து உணர்த்தி இருக்கார் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இப்போ பிரேம மாதாஜி விஷயத்துல இறைவன் இருக்கான்றதை நான் நிறையவே பார்த்துட்டேன். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இப்ப எங்க அப்பா வந்து படுத்துட்டு இருக்காரு 5-6 வருஷம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு மிராக்கிளா தான் வந்து உட்கார்ந்து படிக்கிறாங்கன்னா இட் இஸ் பியூர்லி மர்சி ஆஃப் த லார்ட். ஓகே, அதனால இறைவனுக்கு எப்பொழுதுமே நம்ம நன்றிகள் வந்து நம்ம தெரிவிச்சுட்டே இருக்கணும். ஸோ அப்போ அந்த இறைவன் நம்மளை வந்து இவ்வளவு ரட்சணை கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் மீது நம்ம வந்து நம்பிக்கை என்னைக்குமே தளர்த்தி விடக்கூடாது. பாகவதம் படிக்கிறதுனால தான் மாதாஜி. பாகவதமே பகவான் தானே மாதாஜி. மாதாஜி பகவான் தான் உங்களை நீங்க காப்பாத்திருக்கார். ஓகே, நீங்க சொல்ற மாதிரிதான் மாதாஜி என் பொண்ணும் சொல்றா. கரெக்ட். நிச்சயம் நடக்கும். நாங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா என் கடவுள் வந்து பகவான் எப்ப நடத்தி வைப்பாரோ அப்ப அதுக்காக நம்ம அவசரப்பட்டு எங்கேயாவது பாலுங்கணத்துல கொண்டு போய் தள்ள முடியுமா அப்படின்னு கேக்குறான். ஆமா, கரெக்ட் இல்லையா? சரி, நம்ம என்ன பார்த்துட்டு அர்ஜென்ட் பட்டு நமக்கு இதே வேணும்னு கூட நினைக்க கூடாது. எது அவங்களுக்கு நன்மையோ இல்லையா? அந்த வரக்கூடியவங்களுமே அவங்களுமே 2 பேரும் சேர்ந்து நல்லபடியா வாழணும்ன்றது இறைவனுக்கு தெரியும் இல்லையா? அவரை வந்து எப்போ அனுப்புவாரோ அப்ப அனுப்புவாரோ, அப்ப நம்ம பாத்துக்கலாம். இனிமே பறக்க போறது இல்லை. இனி ஆல்ரெடி இருக்காங்க இல்லையா? எங்க இருந்து வருவாங்களோ வருவாங்க. சோ அதனால அதை நம்ம பொறுத்திருந்து நம்ம வந்து ஏத்துக்கலாம் இல்லையா? ஆனா நமக்கு வரக்கூடியதெல்லாம் வாய்ப்புகள் எல்லாம் நம்ம பாக்குறதுல தவறு கிடையாது. அதுக்காக நம்ம சும்மாவும் இருக்கக்கூடாது இல்லையா? என்ன வருதோ வாய்ப்புகளை நம்ம பார்த்துட்டே இருக்கணும்.
ஆனா எது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும். தீர்மானத்தை அவர்கிட்ட விட்டுருவோம். ஏன்னா அவருக்கு தான் அது தலைவலி, நமக்கு தலைவலி கிடையாது. படைத்தவன் அவரே எல்லாம். ஸோ அவருடைய பிள்ளைகளுக்கு எது நன்மையோ அது அவர் கொடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு மனசு இந்த பாகவதத்தை வாசிக்க வாசிக்க வருது ஆக்சுவலி, இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வி நீட் டு பி வெரி ஸ்ட்ராங்கா ஆயிடணும். சஞ்சலமே வரக்கூடாது. சஞ்சலத்தை எல்லாம் முன்னாடிலாம் ரொம்ப சஞ்சலப்படுவேன், இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஓகே, இப்போ ஊருக்கு போனா கூட அம்மா முதல்ல அதான் கேட்பாங்க. ஆனா கூட அங்கேயும் கூட வந்து ஸ்ட்ராங்கா எப்ப நடக்குமா நடக்கணுமா நடக்குமா, எதுக்கு சும்மா நம்ம வந்து இது பண்ணிக்கிறது, விடுமா அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு அவ்வளவுதான். ஆனா இருக்கிறவங்க எல்லாம் விட மாட்டேங்கிறாங்க மாதாஜி. அதெல்லாம் சும்மா கண்டுக்கவே கூடாது. மாதாஜி அதெல்லாம் நான் ஒண்ணு அது தப்பா நினைச்சுக்காதீங்க. திருவிடைமருதூருக்கு போயிட்டு வந்தா உடனே கல்யாணம் நடந்துருது மாதாஜி. நிறைய பேத்துக்கு நான் பார்த்திருக்கேன். நடக்கும் மாதாஜி, அவளுக்கு எப்ப நடக்கணும் எப்ப நடக்கும். அதாவது எல்லா இடங்களுக்குமே நம்மளால போக முடியாது இல்லையா? இப்ப நம்ம இறைவனை ஹிருதயத்திலே வச்சிருக்கோன்றத நம்ம படிக்கும் பொழுது இறைவனுக்கு நாம தொண்டாற்றி கொண்டே போகலாம். இப்ப இது எல்லாத்தையும் இந்த கடமைகள் எல்லாம் விட்டுட்டு தான் நம்ம வந்து நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு இல்லையா? எஸ், முக்கியத்துவம் வாய்ந்ததுதான். ஆனா அத வந்து எப்ப செயல்படுத்தணும்னு இருக்கோ அப்ப கண்டிப்பா செயல்படுத்துவார் பகவான் இல்லையா? அதனால அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ நடக்கட்டும், என்ன நடக்கிறதோ நடக்கட்டும், அவ்வளவுதான். ஸோ நம்ம அதனால கல்யாணமே ஆகலைன்னு நம்ம வந்து வருத்தப்பட வேண்டியதில்லை. இட் வில் ஹேப்பன் ஒன் ஃபைன் டே, லெட் அஸ் வெயிட் அண்ட் வாட்ச், அவ்வளவுதான் இல்லையா? அந்த மாதிரி இருக்காது மாதாஜி, நிச்சயம் இருக்காது. இல்ல கண்டிப்பா நடக்கும். அது நடக்கிற காலத்துல நடக்கட்டும். ரொம்ப நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அடாவடியா நம்ம எதாவது பண்ணோம்னா நம்ம தெரியாத ஒரு தவறை நம்ம டிசிஷன் எடுக்கும் பொழுது ப்ராப்ளம் வந்துடும். இறைவன் டிசிஷனுக்கு நம்ம விடுறதுதான் ரொம்ப நல்லது. ஓகே, ஸோ லெட்டிம் அந்த ஆங்ஸைட்டி எல்லாம் அவருக்கு தான் இருக்கணும். நம்மளால அந்த டென்ஷன் எல்லாம் ஏத்துக்க முடியாது. ஸோ நம்ம வெறும் ஜாதகம் பார்ப்போம், ஃபேமிலியை பார்ப்போம், முடிவு அவர் எடுக்கட்டும். ததோ யுதிஷ்டிரோ கத்வா சஹா கிருஷ்ணோ கஜாபயம் பிதரம் சாந்த்வத்யாமாஷ காந்தாரிம் தா தபஸ்வினிம். யுதிஷ்டிர மகாராஜா வந்து ஹஸ்தினாபுரத்துக்கு திரும்பிக்கிறார். அங்கே சென்று காந்தாரியும் அடுத்து அவருடைய பெரியப்பாவையுமே வந்து சமாதானப்படுத்துறார். ஏன்னா அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாமே மரணிச்சாச்சு இல்லையா? அவங்களுக்கு மன வருத்தம் நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ அவர் 100 பிள்ளைகளை விட்டாச்சு. இதெல்லாமே வந்து அவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்ப பீஷ்ம பிதாமகருமே வந்து இறந்தாச்சு. ஸோ அதுவுமே அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி இல்லையா? ஸோ இதெல்லாமே அவர் வந்து போயிட்டு அவங்க வந்து திரும்பி போய் ஒரு அன்பான வார்த்தைகளை சொல்லி அவங்கள வந்து மனசை தேர்த்த வைக்கிறாங்க. ஸோ இங்க காந்தாரியினுடைய கற்பு நெறியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? பவர்ஃபுல் ஆசெட்டிக் இல்லையா? ஸோ இப்போ ஆல்தோ ஷீ இஸ் லிவிங் அ லைஃப் ஃபெய்த்ஃபுல் லைஃப் இல்லையா? கண்ணை மூடிட்டு கண்ணு இல்லாம வாழ்றது வேற, கண்ணு இருந்தும் பார்க்காம இருக்கிறது அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த ஒரு இதையுமே அவள் செய்தாள் 100%. புருஷன் பார்க்காத இந்த பிரபஞ்சத்தை நானும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எதெல்லாம் தன்னுடைய கணவர் அனுபவிக்கவில்லையோ அதெல்லாம் தனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு உத்தமமான ஒரு மனைவியா அவங்க வந்து வாழ்ந்தாங்க. அதுதான் ஆஸ்டிக். அது அவங்களுமே வந்து தன்னுடைய 100 குழந்தைகள் பேரன் பிள்ளைகள் எல்லாருமே வந்து மரணித்ததை வந்து அவங்க வந்து ரொம்பவுமே, அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண் வாரிசு இல்லாம எல்லாமே சென்றதை வந்து அவர் வந்து வருத்தத்துக்குள்ள இருக்காங்க. ஆல்தோ காந்தாரி வந்து பீஷ்மருக்கு சமமான ஒரு வைராக்கியத்தை கொண்டவள் சுவாவம் என்பது இந்த இடத்துல ரொம்ப ரிமார்க்கபிள் பர்சனாலிட்டிஸ் யாருன்னா, ஒண்ணு பீஷ்ம பிதாமகர், இன்னொன்னு வந்து காந்தாரி. ஓகே, பித்ரா சானுமதோ ராஜா வாசுதேவானுமுதோதிதா சகாரா ராஜ்யம் தர்மேன பித்ரா பைதாமஹாம் விபு. அதன் பிறகு வந்து யுதிஷ்டிர மகாராஜா வந்து அந்த அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்லையா, அதாவது அரச ஆட்சியை வந்து நல்முறையில வந்து நடத்தினார் என்று, எவ்வாறு கிருஷ்ணர் வந்து வழி நடத்தினாரோ அவ்வாறே வந்து வழி நடத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஜனங்கள் ஆல்ரெடி வந்து நிறைய இம்பாக்ட் இல்லையா, வீட்டுல வந்து பெரியவங்க கிடையாது இல்லையா, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அவங்களை எல்லாருமே நல்வழிப்படுத்துறது, பிள்ளைங்கள் எல்லாமே வந்து தகப்பன் இல்லாத பிள்ளைகள் அவங்களுக்கு எல்லாமே நல்ல கல்வி இதெல்லாம் கொடுக்கறது. அதுக்கப்புறம் டாக்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா
எவ்வளவு கலெக்ட் பண்ணணுமோ அவ்வளவுதான், வரி வந்து எப்படி எவ்வளவு வசூலிக்கணுமோ அவ்வளவுதான் வசூலிக்கிறது, இப்படி எல்லாவற்றுமே வந்து அவருடைய ஆட்சி முறை வந்து ரொம்ப அழகா இருந்ததாக இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த அத்தியாயம் வந்து இப்ப வந்து இவங்க விதுரா வருவார் இல்லையா, டிபார்ச்சர். இப்ப கிருஷ்ணர் வந்து கிளம்புவார் இல்லையா, இனிமே வந்து எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்ப உண்மையிலே கிருஷ்ணர் வந்து கிளம்புவார் டிபார்ச்சர். அப்போ அங்க மாட மாளிகைகள் இருந்த அந்த பெண்கள் எல்லாருமே வந்து அவருடைய சௌந்தரியத்தை பார்த்து இல்லையா, அவர் கிளம்புறத பார்த்து அவங்களுக்குள்ள பேசின உரையாடல், இதெல்லாம் தான் நம்ம அடுத்த பதத்துல பார்க்க போறோம். ஸோ இங்கிருந்து அவர் வந்து ரிசீவிங் இன் துவாரகா, அதையும் அதுமே நெக்ஸ்ட் சாப்டர். இது 2 சாப்டர்ஸ் வந்து கிருஷ்ணரை பற்றியானது தான். ஸோ இருபுறமும் எவ்வாறு அவங்களை வந்து ரிசீவ் பண்ணாங்க இல்லையா, இது எல்லாமே நாம வந்து பார்க்க போறோம். ஓகே, இது 10வது அத்தியாயம். ஸோ இன்றைக்கூட இது முடிஞ்சது. ஆனா பிபிடி வந்து நம்ம நாளைக்கு பார்க்கலாம், நாளன்னைக்கு. ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण कृष्ण कृष्ण